இருக்கிறார். புலம்புகின்ற நண்பர்களாலும் உறவினர்களாலும் சூழப்பட்டு படுத்திருக்கிறார். ஆயினும் அவர் அவர்களுடன் பேச விரும்பினாலும் அவர் காலத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளதால் அவரால் இயலாது. பதம் 18. இவ்வாறு கட்டுப்படுத்த முடியாத புலன்களுடன் குடும்பத்தை காப்பதில் ஈடுபட்டுள்ள மனிதன் தன் உறவினர்கள் அழுவதை பார்த்து கொண்டே மிகுந்த வருத்தத்தில் இறக்கிறார். அவர் மிகவும் பரிதாபமாக மிகுந்த வழியில் உணர்வு இன்றி இறக்கிறார். பதம் 19. மரணத்தின் போது அவர் மரண தேவனின் தூதர்கள் தன் முன் வருவதை பார்க்கிறார். அவர்களது கோபமான கண்களை பார்த்து மிகுந்த பயத்தில் அவர் மலமும் சிறுநீரும் கழிக்கிறார். பதம் 20. மாநிலத்தின் காவலர்களால் ஒரு குற்றவாளி தண்டனை கொடுத்து சிறைப்படுத்தப்படுவது போல உச்சமான புலநுகர்ச்சியில் ஈடுபட்ட எவரும் அதுபோல யமதூதர்களால் சிறைப்படுத்தப்படுகிறார். அவர்கள் தன்னை கழுத்தின் பலமான கயிற்றால் கட்டி அவனது சூக்கும உடலை பிணைக்கிறார்கள். அதனால் அவன் பயங்கரமான தண்டனைக்கு ஆளாகலாம். ஹரே கிருஷ்ணா. இதோட ஸ்டாப் பண்ணிடலாம். தானிஷ் மேம் வந்துட்டாங்க. ஜெயந்தி மாதாஜி நாளைக்கே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோம். ஓகே, தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ணா. ஹாப்பி துவாதசி மாதாஜி. ஓகே, சேம் டு யூ மா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. யாரெல்லாம் வந்து இதுக்கு போறீங்க நீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ராத்திரி இது ஜென்மாஷ்டமிக்கு மேங்களூர் டெம்பிள்க்கு யாரெல்லாம் போறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஆல்ரெடி 3 பேர் சொல்லியிருந்தாங்க. அனுசே மாதாஜி யாரெல்லாம் போனாக்கா அவங்க கூட வருவாங்க. ஸோ மற்ற 2 பேரும் வந்து பிரபுஜிஸ். ஸோ அதனால வந்து வேற யாரெல்லாம் போறீங்கன்றது லிஸ்ட் கண்டிப்பா டெம்பிள் கொடுக்கணும். அதனால இந்த வாரத்துக்குள்ளே எனக்கு ஃபைனல் பண்ணி சொல்லிடுங்க. ஏன்னா வி ஆர் நாட் ஹேவிங் நிறைய டைம் கிடையாது. ஓகே, ஸோ எல்லாருமே உஷா மாதாஜிக்கு கொஞ்சம் அப்டேட் பண்ணிடுங்க யாரெல்லாம் வந்து போறீங்கன்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நேத்து ஜென்மாஷ்டமிக்கு தான் மாதாஜி பணம் 10,000 அனுப்பிச்சேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓ, தேங்க்யூ தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யமுனதீராவனச்சாரி. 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 ஜெய ராத மாதவ
कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी बिहारी हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा எல்லாருக்கும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ओम नमो भगवते वासुदेवाय ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ओम नमो भगवते वासुदेवाय ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ओम नमो भगवते वासुदेवाय நாராயணம் நமஸ்கிருத்ய नारायणं नमस्कृत्य நரம் சைவ நரோத்தமம் नरं चैव नरोत्तमं தேவீம் சரஸ்வதிம் வியாசம் देवीं सरस्वतीं व्यासं ததோ ஜெயம் உதீரயேத் ततो जयं मुदीरयेत् नष्टप्रायेषु अभद्रेषु नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयाम् नित्यं भागवत सेवया भगवत्य उत्तमश्लोके भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिकी भक्तिर्भवति नैष्टिकी நான் எத்தனை 52 வரைக்கும் எடுத்தனா 54 வந்து ஸ்டார்டிங் இது முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும் மத்தாஜி 54 55 56ல இருந்து படிக்கணும். ஓகே அப்ப 53 வரைக்கும் சொல்லியிருக்கேன் நான் இல்லையா ஓகே ஆமா 54 55 நீங்க சொல்லணும் மாதாஜி. ஃபைன் हरे कृष्ण माताजी प्रणाम माताजी प्रणाम माताजी हरे कृष्णा हरे कृष्णा माताजी வாழ்க வளமுடன் हरे कृष्णा प्रभु हरे कृष्णा हरे कृष्ण हरे माताजी हरे हरे नमस्कार हरे कृष्णा माताजी नमस्कारम हरे कृष्ण माताजी नमस्कार नमस्कार हरे कृष्णा माताजी प्रणाम माताजी प्रणाम माताजी हरे कृष्णा सो இப்போ நம்ம 56 57 பிரேம மாதாஜி வாசிங் ஐ அம் ஹி ஸ்ருதி சம்பன்னः ஷீலவ்ருத்த புனாலயः त्रिदाव्रतो मृदुतरान्तः सत्यवान् मन्त्रविच्युतिः कुर्व अग्नि अतिथि वृत्तानां शुश्रूषोर् अनहङ्कृतः सर्वभूता सुहृद्धादुर्मिदवाक् अनुसूयः अयं हि श्रुति सम्पन्नः शीलवृद्धगुणालयः त्रिदवृद्धो मृदुर्गदान्तः सत्यदान्तः सत्यवान् मन्त्रविच्युसिः अग्नि अदितिविद्धानां शुश्रूषीर् अनकाङ्कृतः सर्वभूतहृदय
சர்வபூத சுக்மாசாதுர் மிதவாக்கனுசூயக. அயம் அஜாமிலன் என்ற இவன், ஹி உண்மையில், ஸ்ருத சம்பன்னக வேதம் அறிந்தவனாகவும், சீல நல்ல குணத்திற்கும், வருத்த நல்ல நடத்தைக்கும், குண மற்றும் பண்புகளுக்கும், ஆலயக உறைவிடமாக, திருத விருத வேத விதிகளை அனுஷ்டிப்பதில் உறுதியுள்ளவனாகவும், மிருதுக சாந்தனாகவும், தாந்த புலன்களையும் மனதையும் முழுமையாக அடக்கியவனாகவும், சத்திய வாக் உண்மையாக பேசுபவனாகவும், மந்திரவித் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் முறையை அறிந்தவனாகவும், சுசி எப்பொழுதும் சுத்தமும் ஒழுக்கமும் உடையவனாகவும், குரு ஆன்மீக குருவையும், அக்னி தேவனையும், அதித்தி விருந்தாளிகளையும், விருத்தினாம் மற்ற வீட்டில் உள்ள வயோதிகர்களையும், சுஷ்ருஷு மரியாதையுடன் வழிபடுவதில் ஈடுபட்டிருந்தான். அனகாங்கிருத்தக போலி கௌரவமின்றி, சர்வபூத சுகிருத் எல்லாம் பிராணிகளிடமும் அன்புடையவனாகவும், சாதுவாகவும், மிக வாக்ததான பேசாது நல்லதை குறைவாக பேசுபவனாகவும், அனசூயக பொறாமையற்றவனாகவும். மொழிபெயர்ப்பு பொருளுரை சில பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. துவக்கத்தில் அஜாமிலன் என்ற இந்த பிராமணன் வேதங்களை கற்றவனாகவும், நல்லொழுக்கமும் நன்னடத்தையும் நற்குணங்களும் உடையவனாகவும், வேத விதிகளை அனுஷ்டிப்பதில் உறுதியானவனாகவும், சாந்தனாகவும், புலன்களையும் மனத்தையும் அடக்கியவனாகவும், உண்மையையே பேசுபவனாகவும், வேதம் ஓதுவதை அறிந்தவனாகவும், பரிசுத்தனாகவும் இருந்தவன். மேலும் குருவையும், அக்னி தேவனையும், அதிதிகளையும், தன் குடும்பத்தில் உள்ள முதியோர்களையும் மரியாதையுடனும் பூஜிப்பவனாகவும், போலி கௌரவத்திலிருந்து விடுபட்டவனாகவும், நேர்மையானவனாகவும், எல்லா பிராணிகளிடத்தும் அன்புடையவனாகவும், அதிகம் பேசாதவனாகவும், எவரிடத்தும் பொறாமை கொள்ளாதவனாகவும் இருந்தான். உள்ளுரை. யமதூதர்கள் பாவ புண்ணியங்களின் உண்மை நிலையையும், ஒரு ஜீவராசி எப்படி ஜட உலகில் சிக்கிக் கொள்கிறான் என்பதையும் விளக்குகின்றனர். அஜாமிலனின் வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கும் பொழுது, துவக்கத்தில் அவன் வேதங்களை கற்றறிந்தவனாகவும், நன்னடத்தை உள்ளவனாகவும், பரிசுத்தமானவனாகவும், அனைவரிடத்தும் அன்புடையவனாகவும், உண்மையில் எல்லா நற்குணங்களும் அவனுக்கு இருந்ததாகவும் யமதூதர்கள் விவரித்தனர். அதாவது அவன் ஒரு நல்ல பிராமணன் இருந்திருக்கிறான், நல்ல பிராமணனாக இருந்திருக்கிறான். ஒரு பிராமணன் சிறந்த பக்தி உடையவனாகவும், எல்லா கட்டுப்பாட்டு விதிகளையும் பின்பற்றுபவனாகவும், சகல நற்குணங்களையும் உடையவனாகவும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பக்தியின் அடையாளங்கள் இஸ்லோகத்தில் விவரிக்கப்படுகின்றன. திருத விரத என்றால் விரதம், ஸ்ரீ சங்க ரகாத்யாமக பிரம்மச்சரிய ரூபம் என்பதாகும். சில வீரராக ஆச்சாரியார் கருதுகிறார். அதாவது அஜாமிலன் பிரம்மச்சரியத்தின் விதிகளையும் கட்டுப்பாடுகளையும் ஒரு சிறந்த பிரம்மச்சாரியாக இருந்து பின்பற்றினான். மேலும் மிகவும் இளகிய மனமுடையவனாகவும், உண்மையையே பேசுபவனாகவும், தூய்மையானவனாகவும், பரிசுத்தமானவனாகவும் இருந்தான். இத்தனை நற்குணங்களிலிருந்தும் அவன் எப்படி இழிவடைந்து யமதூதர்களால் தண்டிக்கப்பட போவதாக பயமுறுத்தப்பட்டான் என்பது பின்வரும் ஸ்லோகங்களில் விவரிக்கப்படும். இது முந்தி இருந்ததுதான் மாதாஜி இதெல்லாம். ஆமா, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண அப்புறம் தான்
மோசமாயிடுறான். இவ்வளவு பர்ஃபெக்டா இருந்தவன் எப்படி மாதாஜி மாறிட்டான்? அதுதான் புலனுடைய சக்தி. அதுதான் சக்தி வாய்ந்த புலனுடைய சக்தி. ஓகே, எல்லா நற்குணங்களும் இருக்கு. அதுதான் பௌதிக. எவ்வளவு நல்லவனா இருக்கான் மாதாஜி, எவ்வளவு இருக்கான், அவ்வளவு அதே மாதிரி எல்லாமே இந்த இருந்துட்டு ஒரு ஆச்சாரியர்களுக்குள்ளேயே எல்லா குணங்களுமே அவர்கிட்ட இருந்திருக்குது மாதாஜி. இதே இருந்தா ம். இறந்தவர்கள் வந்திருக்கவே மாட்டாங்க. எஸ் எஸ். புஷ்பா மாதாஜி அடுத்து வாசி. ஏகாதசௌ வனம் யாதஹ பித்ரு சந்தேஷத்ருக்ரிஜஹ ஆதாய தத ஆவృத்தஹ ப்ளபுஷ்பஸ்மிதன் குச்சான் ததர்ஷ காமினம் கஞ்சித் சூத்ரம் சஹ பூஜிஷ்யயா வீத்வாசா மதுமைத்ரேயம் மதாகூர்நித நேத்ராய மத்தயா விஷ்லதன் நிவ்யாவ்யபேதம் நிர்பவத்ரபம் கிரீடந்தம் அனுகாயந்தம் சஹந்தம் அனயாந்திகே. அப்படி இருந்தவன் எப்படி ஆறான்னு இந்த ஸ்லோகத்துல பார்க்க போறோம். எஸ், வாசிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। प्रणाम माताजी। एकदा सौवनं यादः पितृसन्देशकृत्विदः आताय तदावृत्त फलपुष्प समित्कुशान् तदर्श कामिनं कञ्चित् सूत्रं सह पूजिष्यया बीत्वा च मधुमैत्रेयम् मदापूर्णितनेत्रया मद्दया विस्लदन्नेव्या वियपेदं निरपत्रपं क्रीडत्तामनुकायन्दं हसन्दं मनयान्दिके. ஏகதா ஒரு சமயம் அசௌ இந்த அஜாமிலன் வனம் யாதக காட்டிற்கு சென்றான். பித்ரு அவனது தந்தையின் சந்தேஷ கட்டளையை கிருத்து நிறைவேற்ற ஸ்வஜ அந்த பிராமணன் ஆதாய சேகரித்து கொண்ட தத காட்டிலிருந்து ஹரே. ஒரு நிமிஷம் நீங்க அன்மியூட் பண்ணி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத காட்டிலிருந்து ஆவருத்த திரும்பிக் கொண்டிருந்தான். பல புஷ்ப பழங்களையும் புஷ்பங்களையும் சமித் குச்சான் சமித்து தர்பை என்ற இருவித பொருட்களையும் ததர்ச கண்டான் காமினம் காம வேட்கை நிறைந்த கஞ்சித் சூத்திரம் நான்காம் தரமான ஒரு சூத்திரனை சக கூட புஜிஷ்யா ஒரு சாதாரண வேலைக்காரி அல்லது வேசியுடன் பீத்வா குடித்த பின் ச மேலும் மது கள் மைரேயம் சோம மலரிலிருந்து செய்யப்பட்ட மத போதையால் ஆகூர்நித சுழலும் நேத்ரையா ஆடைய உடையவனாக வியபேதம் நன்னடத்தையிலிருந்து நழுவி நிரபத்ரவம் பொதுமக்கள் என்ன சொல்வார்கள் என்ற பயமின்றி கிரீடந்தம் காம கேளிக்கையில் ஈடுபட்டிருந்தான். அணுகாயந்தம் பாடிக்கொண்டும் ஹசந்தம் சிரித்து கொண்டும் அணையா அவளுடன் அந்திக்கு நெருக்கமாக. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. ஒரு சமயம் அஜாமிலன் என்ற இந்த பிராமணன் தந்தையின் கட்டளைப்படி பழங்கள் பூக்கள் சமித்து மற்றும் தர்பை என்ற இருவித பொருட்கள் ஆகியவற்றை சேகரிப்பதற்காக வனம் சென்றான். வீடு திரும்பும் வழியில் நான்காம் தரமான காமவெறி கொண்ட ஒரு சூத்திரனை வெட்கமின்றி ஒரு வேசியை தழுவுவதையும் முத்தமிடுவதையும் கண்டான். அந்த சூத்திரனோ நன்னடத்தையின் நம்பிக்கை இல்லை என்பது போல் பாடிக்கொண்டும் சிரித்து கொண்டும் இன்பம் அனுபவித்துக் கொண்டும் இருந்தான். அந்த சூத்திரன் வேசி இருவருமே கள் குடித்திருந்தனர். அந்த தாசியின் கண்கள் போதையால் சுழன்றன. அவளது ஆடையை கலைந்திருந்தது. அஜாமிலன் பார்த்த பொழுது அவரது நிலை இப்படித்தான் இருந்தது. பொருளுரை. பொது வழியில் அஜாமிலன் வந்து கொண்டிருந்த பொழுது
இங்கு விரிவாக விளக்கப்பட்டுள்ள ஒரு 4ஆம் தரமான மனிதனையும் ஒரு தாசியையும் கண்டார். பண்டை காலத்தில் கூட குடிப்பழக்கம் மிகவும் அடிக்கடி இல்லை என்றாலும் அவ்வப்போது இருந்து வந்துள்ளது. ஆனால் இக்கலியுகத்தில் உலகெங்கும் உள்ள மக்கள் வெட்கமற்று வெட்கமற்றவர்களாக இருக்கின்றனர். இத்தகைய பாவம் எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது. அக்காலத்தில் கூட குடி போதையிலிருந்து அந்த சூத்திரனையும் வேசியையும் கண்ட அக்காட்சியினால் சிறந்த பிரம்மச்சாரியாக இருந்த அஜாமிலன் பாதிப்பு அடைந்தார். இக்காலத்திலோ இப்பாவ செயல் எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது. இதையெல்லாம் காணும் ஒரு பிரம்மச்சாரி மாணவனின் நிலை என்னவாகும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இத்தகைய ஒரு பிரம்மச்சாரி கட்டுப்பாட்டு விதிகளை மிகவும் உறுதியாகவும் பின்பற்றினால் அன்றி அதில் அவன் திடமாக இருப்பது மிகவும் கடினமாகும். இருப்பினும் கிருஷ்ண உணர்வை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்பவனால் பாவத்தினால் விளைவிக்கப்படும் இத்தூண்டுதலையும் தடுக்க முடியும். எமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் தீய உடலுறவு, மதுபானம், புலால் உண்ணுதல், சூதாட்டம் ஆகியவைக்கு நாம் தடை விதித்துள்ளோம். கலியுகத்தில் அரை நிர்வாணமாக குடிபோதையில் உள்ள ஒரு பெண் குடிபோதையில் உள்ள ஒரு ஆடவனை கட்டி அணைப்பது குறிப்பாக மேலை நாடுகளில் சர்வசாதாரணமான ஒரு காட்சியாகிவிட்டது. இவற்றை கண்டபின் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் கடினமாகும். இருப்பினும் கிருஷ்ணரின் கருணையால் ஒருவன் கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றி ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை ஜெபித்தால் கிருஷ்ணர் நிச்சயம் அவனை காப்பாற்றுவார். உண்மையில் தமது பக்தன் ஒருபோதும் நாசம் அடைவது இல்லை. கவுந்தேயா பிரதிஜானிகி தமே பக்த பிரணசியதி என்று கிருஷ்ணர் உறுதி கூறுகிறார். எனவே கிருஷ்ண உணர்வை பயிலும் எல்லா மாணவர்களும் கட்டுப்பாட்டு விதிகளை விசுவாசத்துடன் பின்பற்றுவதுடன் பகவானின் புனித நாமத்தை ஜபிப்பதிலும் உறுதியாக இருக்க வேண்டும். பிறகு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இல்லையெனில் குறிப்பாக இக்கலியுகத்தில் ஒருவரது நிலை மிகவும் ஆபத்தானதாக இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நாளைக்கு பார்ப்போம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. लब्ध्वा निमित्तम् अव्यक्तं व्यक्ताव्यक्तं भवति उद यदा योनि यदा बीजं स्वभावेन பலீயஷா. ஸோ இது எல்லாமே ஃபுல் தத்துவங்கள் இப்போ நம்ம படிக்கிறது. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம என்ன படித்தோம்னு யாராவது ரீகேப் பண்ணி சொல்ல முடியுமா? ஒரு ஜீவன் வந்து ஒரு கணம் கூட செயல்படாமல் இருக்கவே முடியாது இல்லையா? தட் இஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது வந்து ஒருவன் தனது இயற்கையான சுபாவத்தால் ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கேற்ப செயற்பட்டுத்தான் ஆக வேண்டும். இதுதான் நேச்சுரல். ஒருத்தர் வந்து 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் வந்து செல்லணும்ன்ற அவருடைய பிரயத்தனம் ஏற்பட்டால் ஒழிய சாதாரணமாக இங்கே பிறவி எடுக்கக்கூடிய எந்த ஒரு ஜீவராசியாக இருந்தாலும்
இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுக்கு உட்பட்டு தான் அந்த செயலை வந்து செயல்படுத்தும். ஏனெனில் இதுதான் இயற்கை சுபாவம். ஒரு குறிப்பிட்ட விதத்தில் செயற்படும்படி அவனை கட்டாயப்படுத்துகிறது. எது? இந்த 3 குணங்கள்ல சிக்கின்னு இருக்கக்கூடியது இல்லையா? அந்த 3 குணங்கள் தான் நம்மள இப்படி நாம வந்து செயல்படணும் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டம் இல்லையா, புலன்கள், மனசு, புத்தி, இவை எல்லாவற்றையுமே நம்ம கையாளுறது எது? இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள். ஒருவர் அந்த 3 குணங்களுக்கு வந்து அடிமைப்பட்டு விட்டால் இல்லையா, சோ மேலும் வந்து அவர்கள் வந்து அந்த குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் வந்து செயல்பட ஆரம்பிப்பார்கள். ஆக்சுவலி ஓகே, ஐ எம் அன்மியூட்டிங். உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா அன்மியூட் பண்ணிட்டு மீண்டும் வந்து மியூட்ல போயிடுங்க. ஏன்னா பின்னாடி பேக்ரவுண்ட். பத்மா மாதாஜி உங்க மியூட், நீங்க கொஞ்சம் மியூட்ல இருங்க. ஓகேங்களா? ஸோ லப்த்வா நிமித்தம் முடிச்சிட்டோம் இல்லையா? ஒரு ஜீவராசியால், இப்படி ஒரு ஜீவராசியால் செய்யப்படும் இந்த 3 குணங்களுக்கு உட்பட்டு நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே பாவங்களும் புண்ணியங்களுமாகத்தான் மாறும். இது வரைக்கும் நாம 3 குணங்களுக்குள்ள நம்ம செயல்படுறோமோ, ஒரு 2 அக்கௌண்ட் நமக்கு எல்லாருக்குமே உண்டு. பாவம் அக்கௌண்ட், புண்ணியம் அக்கௌண்ட். புண்ணியத்திற்கு நம்ம வந்து சொர்க்கலோகங்களுக்கு செல்வோம், பாவத்திற்கு நரகோலகங்களுக்கு செல்வோம். இதுதான் டெஸ்டினேஷன். ஓகே, அவனுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு காரணமாகும். புண்ணிய கர்மங்களே அவனுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான காரணம் இல்லையா? நமக்கு ஒரு உந்துதல் வருதுன்னா அது நம்முடைய புண்ணியம் மற்றும் பாவத்தினுடைய விளைவுதான். ஓகே, ஸோ நம்ம மனசுல ஒரு ஆசை வந்து ஏற்படுதுன்னா அது நம்முடைய புண்ணிய கர்மங்களாலும் பாவ கர்மங்களாலும். ஸோ பாவத்தினால வந்து விளையக்கூடியது நம்மளை வந்து சிக்கல்ல வந்து மாட்டி விட்டுரும். அதே புண்ணியங்களுக்கு வந்து நாம அந்த செயல் வந்து சக்சஸ்ஃபுல்லா எடுத்துட்டு போயிட்டு நல்ல, அதாவது ஆனந்தத்தை வந்து அனுபவிக்க முடியும். ஸோ இது ரெண்டுமே நம்ம இந்த உலகத்துல வந்து நாம செயல்படக்கூடிய விதம் தான். கண்ணுக்கு தெரியாத இக்காரணம் தான் இல்லையா, வியக்தம் அவ்வியக்தம்னு சொல்லிட்டாங்க. செயல்படுற விதம் வியக்தம், ஆனா அது நம்ம மனசுல இருக்கிறது வந்து வெளிப்புற யாருக்குமே தெரியாது. நம்ம எந்த மாதிரி கர்மத்தை செஞ்சோம், ஆಮೇಲೆ நம்ம வந்து தர்மத்தை வந்து பரிபாலித்தோமா, அதர்மத்தை பரிபாலித்தோமா, அதனால கிடைச்ச நன்மைகள் என்ன, அதனால் கிடைச்ச தீமைகள் என்ன, அப்படி எல்லாமே வந்து அலசி ஆராயணும் இல்லையா? ஸோ அப்போ நாம செய்யக்கூடிய அந்த கர்மம், அப்போ அதெல்லாம் என்ன ஆகும்னாக்க இந்த பாவம் புண்ணியங்கள் அனைத்துமே வந்து நாம செயலாற்றத்திற்கான மூல காரணமாக மாறிவிடும். எதனுடைய சூப்பர்விஷன்ல? இந்த 3 குணங்களுடைய கண்ட்ரோல்ல வந்து இந்த செயல்கள் எல்லாம் அமையப்பெறும். கண்ணுக்கு தெரியாத இக்காரணம்தான் ஜீவராசியின் வெவ்வேறு உடல்களுக்கு அடிப்படையாகிறது இல்லையா? நம்ம இன்னொரு உடலை ஏற்பதற்கு கூட காரணம் வந்து இந்த நம்ம முந்தைய ஜென்மத்தில் செய்த கர்மங்களுடைய விளைவுகள் தான் காரணம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். தீவிர ஆசையின் காரணத்தினால், அதாவது ரஜோகுணத்தினால் ஜீவராசி ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தில் பிறந்து இல்லையா, சோ அதாவது மனிதனாக பிறக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரஜோகுணம் பிறந்து அவனுடைய தந்தையை போன்றே அல்லது தாயை போன்றே ஒரு உடலை பெறுகின்றான் இல்லையா? ஃபீச்சர்ஸ் எல்லாம் நமக்கு எல்லாமே நம்ம இப்ப பார்த்த யாருன்னா பார்த்தாக்க அவங்க அப்பா மாதிரியே இருக்காங்க அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அவங்க அம்மா ஜென்ரலி பெண் பிள்ளைகள்லாம் அப்பா மாதிரி பிறக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு இல்லையா? அதே மாதிரி ஆண் பிள்ளைகள் எல்லாம் அம்மா மாதிரி பிறக்கிறதுக்கான வாய்ப்பு. தட்ஸ் ஹவ் த ஜீன்ஸ் வந்து வர்றது. ஓகே, ஸோ அதாவது சிமிலர் கர்மங்கள் அம்மாவுக்கு இருக்கக்கூடிய அதே மாதிரி கர்மங்கள் பிள்ளைக்கும் இருக்கும். அதே மாதிரி வந்து அப்பாவுக்கு இருக்கக்கூடிய கர்மம் போலவே பெண்ணுக்கும் இருக்கும். இது அவங்க ஒரு ஜாதக கட்டத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா சில கிரக அமைப்புகள், எஸ்பெஷலி நீங்க உங்களுடைய ஒருவேளை தந்தை 30 வயதுல ஒரு குழந்தை அவங்களுக்கு பிறக்குதுன்னா அவருடைய பிறந்தப்பு இருந்த அந்த மேஜர் கிரகங்கள் எல்லாம் அந்த பிள்ளைக்குமே இருக்கும். நீங்க அதை போய் பாருங்க கரெக்டா. இதற்கு காரணம் என்னன்னு இப்பதான் நான் தெரிஞ்சுட்டேன். ஆனா இது பார்க்கும் பொழுது, என்னுடைய மகள் ஜாதகத்தை நான் பார்க்கும் பொழுது, இது எக்ஸாம்பிளா சொல்றேன் நானு. என்னுடைய கணவருடைய ஜாதக கட்டமும் என்னுடைய மகளுடைய ஜாதக கட்டமும் கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி இதெல்லாமே வந்து ஒரு அந்த எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல தான் இருக்கும். ஸோ அப்படி நம்ம ஏன்னா 30 வயதுல நீங்க பார்த்தீங்கன்னாக்கா சேம் அந்த அந்த இது வந்து இருக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த அமைப்புகளே பார்த்தீங்கன்னா அப்போ அந்த சுபாவங்களுமே பார்த்தீங்கன்னாக்கா சிமிலரான சுபாவங்கள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு இல்லையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிளட் குரூப் கூட சேமா தான் இருக்கும். ஆமா, பிளட் குரூப் கூட சேம் தான். அவங்க எல்லாருமே அப்படியே தான். எங்க மாமியார், என்னுடைய கணவர், என்னுடைய மகள் 3 பேரும் ஒரே பிளட் குரூப், சேம் ஜீன்ஸ் ஆக்சுவலி. ஓகே, ஸோ அந்த மாதிரி ஸோ
அந்த பிளட் குரூப்பும் அதே மாதிரி தான் இருக்கும். ஜாதக கட்டங்களுமே பார்த்தீங்கன்னா அப்படிதான் அமையப்படும். ஓகே, ஸோ அந்த அந்த மாதிரி அமைப்பெறும்பொழுது சிமிலரான ஒரு கர்மங்கள். நீங்களும் இதை கேட்ட பிறகு உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதகத்தை வந்து எடுத்து பாருங்க. அந்த கட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிமிலரா அமைஞ்சிருக்கும் சிலது எல்லாமே கிரக அமைப்புகள். ஸோ ஏன்னா 30 இயர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சனி கிரகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரவுண்டு வந்துடும். எல்லா ராசிகளுமே 30 ஆண்டுகளால தான் 30 ஆண்டுகள் நல்லா வாழ்ந்தவங்களும் கிடையாது, 30 ஆண்டுகள் கெட்டு போனவங்களும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னாக்கா சனி வந்து ஒரு 12 ராசிகளை வந்து ஒரு ரவுண்டு கடந்து வருவதற்கு 30 ஆண்டுகள். ஏன்னா ஒரு இதுலையுமே வந்து ஒரு ராசியிலுமே வந்து 2.5 வருஷம். அதுலயுமே எங்கேயாவது பின்னோக்கி போறது இல்லையா, இல்லைன்னா வந்து வக்கரம் ஆறுது, இதெல்லாம் வந்து இருக்கும் இல்லையா. அதாவது செயலற்ற நிலையில அந்த வீட்லயே வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வந்து செயலாற்றாமல் இருக்கக்கூடிய தன்மை, இதனாலையும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும். எக்ஸாக்டா 30 ஆண்டுகள்னு சொல்ல முடியாது. இன் ஜென்ரலா 30 வருடங்கள் வந்து சனி கிரகம் வந்து எடுத்துக்கும். ஸோ மேஜர் பெரிய கிரகமே அதுதான். ஸோ சனியை போல வந்து வாழ்க்கையில நமக்கு பணிப்பினை கொடுக்கக்கூடியவன் யாருமே கிடையாது இல்லையா. நல்லா அதாவது ராவணனுக்கு வந்து நல்ல திருஷ்டியை கொடுத்தவரே வந்து சனி பகவான் தான் இல்லையா. ஸோ ராவணன் என்ன பண்ணான், அவனுடைய படிக்கட்டுல வந்து எல்லாருமே எல்லா நவகிரகங்களையுமே வந்து அடிமை போல வந்து படுத்துக்கணும்னு தான் சொன்னான். அவங்க மேலதான் நடக்கணும்னு நினைச்சான். அப்போ சனி வந்து அவனுடைய திவ்யமான பார்வையை வந்து அவன் மேல தீட்டின பிறகுதான். இதெல்லாமே வந்து ஒரு சைட் கதை தான், இதெல்லாம் மெயின் காரணம் கிடையாது. பிலாசபிக்கலா நீங்க பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து அவதரித்ததே ராவணனை வதைப்பதற்காகத்தான் இல்லையா. சோ அப்படி இருக்கும் பொழுது வந்து இந்த ராவணன் வந்து பகவானால வதைக்கப்பட வேண்டியது என்பது உண்டு. சோ இது பிலாசபிக்கலா எடுத்துட்டு போகக்கூடிய ஒன்று. ஆனா இந்த நம்ம அதர் அதான் பாத்தீங்கன்னாக்கா அஸ்ட்ராலஜி இல்லையா, அதர் வேத சாஸ்திரங்கள்ல இருந்து நம்ம அஸ்ட்ராலஜி ஒன் ஆஃப் த திங் இல்லையா, அதுல இருந்து பார்க்கும்பொழுது இந்த கதையுமே உண்டு. ஸோ இதெல்லாம் அந்த சமயத்துல வந்து எல்லாம் ஒன்றோடு ஒன்று பிணைந்து இருக்குது. சிலது எக்ஸ்டர்னல் காரணங்கள், சிலது இன்டர்னல் வந்து அவன் வந்து அவனுடைய அகம்பாவத்தால் வந்து அழியக்கூடியது. அகம்பாவம் யார் இருக்கோ அவங்க கண்டிப்பா வந்து மோசமான ஒரு நிலையை தான் எப்பவுமே வந்து அனுபவிப்பாங்க. ஸோ எக்ஸாம்பிள் துரியோதனன் இல்லையா. இந்த மாதிரி வந்து அகம்பாவத்தை வந்து நம்ம என்னைக்குமே எல்லாருக்குமே உண்டு அகம்பாவம். அதை வந்து அகம்பாவமா நம்ம வந்து வெளிப்படுத்தவே கூடாது இல்லையா. அதை வந்து டவுட்டைல் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அதை வந்து சரிப்படுத்திக்கணும். ஓகே, அகம்பாவத்தை வந்து வெளிப்படுத்தினா அது நமக்கு தீயதான ஒரு விளைவை மட்டும்தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், நன்மை கண்டிப்பா கொடுக்க. சோ ராவணன் அப்படி மாண்டான். ஆனா அவனுடைய சனி கிரகத்தினுடைய பார்வைன்றது கூட சொல்லுவாங்க சில கதைகள்ல. ஓகே, ஆனா எல்லாமே வந்து சிலது வெளிப்புற தோற்றத்துல இருந்து நம்ம பாக்குறோம், சிலது வந்து பௌதிக தளத்திலிருந்து பாக்குறது வேற, ஆன்மீக தளத்திலிருந்து நோக்குறது வேற. பகவானுடைய அவதாரம் அதர்மத்தை அழிக்கிறதும் தர்மத்தை ரட்சிக்கிறதும் இதற்காகத்தான் பகவானுடைய அவதாரம். இது இன்டர்னல் ரீசன் இல்லையா, உள்ளடக்கி இருக்கக்கூடிய உண்மையான தாத்பரியம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். பக்தர்களானதான் இதை புரிய முடியும். வெளிப்புறமா வந்து நம்ம காதால கேட்டிருப்போம் இல்லையா, ஏன்னா எல்லாமே வந்து பிரத்யட்சமா பாக்குறது இல்லையா. ஸோ சனி கிரக சனி பகவானை வந்து நம்ம வந்து சேவிக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. காரணம் அதுதான். இன்னும் திருநள்ளாறுல நீங்க அன்றாடம் நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ பேர் வந்து அங்க ஸ்நானம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து உள்ள போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ இதெல்லாம் எக்ஸ்டர்னல் ரீசன்லாம் வந்து தற்காலிகம். ஓகே, எக்ஸ்டர்னல் ரீசன் எல்லாமே தற்காலிகம். நாம் எப்பவுமே செயல்பட வேண்டியது வந்து உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ரீசனுக்கு தான் மெயினா நம்ம. ஆனா அதை பத்தி நம்ம அலசி ஆராயறது கிடையாது. வெளிப்புறத்துக்கு மட்டும்தான் நம்ம என்ன பண்றோம், அதாவது அப்பவே நம்ம செய்யக்கூடிய காரியத்துக்கு அப்பவே நமக்கு பலன் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து நாம செயல்படுறோம். சோ பௌதிக தளத்துல இருந்து எல்லாத்தையும், வெளிப்புறம் என்பது பௌதிகம் இல்லையா, அந்த ஏன்னா நம்மளால கண்ணால பார்க்கக்கூடியது இல்லையா. சோ அதாவது சப்த பிரமாணத்துல இருந்து கேட்கக்கூடியதுதான் உட்புறமா நம்ம வந்து நமக்குள்ள வந்து மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே வந்து வெளிப்புறத்துல செயல்படுறது எல்லாமே வந்து தற்காலிகம். அந்த சூழ்நிலை செஞ்சிருப்போம், அப்படியே மறந்திருப்போம், இன்னொரு வேலைக்கு நாம் போயிட்டே இருப்போம். இதுதான் வெளிப்புறம் உட்புறம். ஆன்மீகத்துல வந்து நம்ம வந்து உட்புறமான மாற்றங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம வந்து முயற்சி பண்ணணும். வெளிப்புறத்துல வந்து நமக்கு யார் வேணாலும் சொல்லிடுவாங்க, இப்ப இந்த பூஜை பண்ணா இது நடக்கும் அப்படின்னு வந்து யாருக்காவது தெரிஞ்சா இன்னொருத்தருக்கு வந்து கண்டிப்பா சொல்லிடும். ஓகே, அதுதான் வந்து வெளிப்புறத்தினுடைய இம்பாக்ட். ஆனா உட்புறமா வந்து நாம இறைவனை வந்து நம்பும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம என்ன செய்யணும்ன்றத வந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும்.
சோ அப்படி இருந்தாலும் ஏன் நம்ம வெளிப்புறத்துக்கு நம்ம வந்து சொன்னாக்கா நம்ம செய்யறோம், உட்புறத்தினுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சா கூட நம்ம வெளிப்புறத்துக்கு நம்ம ஏன் செய்யறோம் அப்படின்னாக்கா, எல்லாருமே வந்து ஒரு வீட்டுல வந்து ஒரே தளத்துல இருக்கிறது கிடையாது. ஒருவேளை குடும்பத்துல அனைவருமே ஒரே ஒரு உணர்தல் புரிதல்ல இருந்தா வெளிப்புறத்துக்கு பத்தி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா வீட்டுல இருக்கக்கூடிய 5 பேர்ல 4 பேர் வந்து வெளிப்புறமும் ஒருத்தர் மட்டும் வந்து உட்புறமா இருந்தா அந்த வெளிப்புறத்துக்குமே அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். இதுதான் உலகத்துடைய நியதி. ஓகே, இதை நாம நன்னா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே, இப்போ கண்ணுக்கு தெரியாத காரணம் தான் அவ்வியக்தமா இருக்கக்கூடிய ஜீவராசியின் வெவ்வேறு உடல்களுக்கு அடிப்படையாக உள்ளது. இந்த சூக்ஷ்ம உடல் தான் நமக்கு வந்து மூல காரணம் இல்லையா? எல்லாமே வந்து இந்த சூக்ஷ்ம உடல்ல வந்து தாங்கி இருக்கும். அக்கௌண்ட் பேலன்ஸ் எல்லாம் எங்க இருக்கும்? மனசு, புத்தி, அகங்காரம் இந்த மூன்றும் கலந்ததுதான் சூக்ஷ்ம உடல். அதோட சேர்ந்து இந்த ஆன்மா இல்லையா? சோ நம்முடைய அக்கௌண்ட் வந்து நாம இந்த உடலை விட்டு பிரியும் பொழுது அந்த அக்கௌண்ட்டும் அதோட தான் டிரான்ஸ்பர் ஆகும். இந்த உடல்ல எதுவுமே இருக்காது. ஓகே, பஞ்சமகா பூதங்களாலான இந்த உடல் இங்கேயே நின்று இங்கேயே வந்து எரிக்கிறதோ இல்ல வந்து ஏதோ ஒண்ணு ஒரு நிலைக்கு மண்ணுக்கு போடுறதோ இரையாவதோ ஏதோ ஒன்று ஆகிறது. சோ இந்த கண்ணுக்கு தெரியாத இந்த சூக்ஷ்ம உடல் வந்து கண்ணுக்கு தெரியாது. அதாவது தெரியாத இக்காரணம் தான் ஜீவராசியின் வெவ்வேறு உடல்களுக்கு. சோ இந்த ஜீவராசி அந்த சூக்ஷ்ம உடலை தாங்கி செல்லும் பொழுது அவனோடு என்னெல்லாம் அந்த மனசுல என்னெல்லாம் தேக்கி வச்சிருந்தானோ ஆசைகள் இல்லையா, அதுதான் இன்னொரு உடலுக்கு வந்து காரணமாகிறது இல்லையா? அதுதான் இன்னொரு உடல், எப்படிப்பட்ட உடலை பெறுவதற்கும் அதுதான் காரணம். அந்த மனசு சத்துவத்துல இருந்தா சத்துவமான இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு உடலை பெறுகின்றோம். அதே மாதிரி ரஜோல இருந்தா ரஜோ குணத்து சுபாவம் கொண்ட ஒரு உடலை அந்த ஜீவன் வந்து பெறுகிறது. அதே மாதிரி தமஸ்ல இருந்தா தமஸ் குணத்துல இருக்கக்கூடிய அதே அந்த ரூபத்தை கொண்டு அப்படிப்பட்ட குணாதிசயம். அதனால்தான் நம்ம எல்லாருமே வெவ்வேறு விதமான, ஒவ்வொருத்தருக்குமே யூனிக் தான். ஒருத்தரை போல ஒருத்தர் இருக்க முடியாது. ஈவன் அப்பா பிள்ளை, அம்மா மகன் இப்படி எடுத்துட்டா கூட சில ஃபீச்சர்ஸ் மட்டும்தான் அம்மாவை போல இருக்கும். அப்படியே அச்சடிச்ச மாதிரி எல்லாம் யாரும் இருக்கவே மாட்டாங்க. கண்டிப்பா வேற்றுமை உண்டு. ஓகே, சோ ஒன்னு கலர்ல வேற்றுமை இருக்கலாம், இல்ல வந்து அதாவது ஃபீச்சர்ஸ் இல்லையா, அதாவது நம்ம கண்ணு காது இந்த மாதிரி முகம் வேற்றுமையா இருக்கலாம். சடனா பார்த்தா ஒரே மாதிரி தோணும், ஆனா பார்த்தா ரொம்ப கிட்டக்க வச்சு பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்குள்ள நிறைய வேறுபாடுகளை பார்க்கலாம். இதெல்லாம் எதனாலனாக்கா அந்த ஜீவனுக்கே உரித்ததான குணாதிசயங்கள் இல்லையா? சோ அவனுடைய எண்ண ஓட்டம், அவன் எப்படி அதை எடுத்துட்டு போவான், எந்த குணத்தின் அடிப்படையில் அவன் செயல்படுறான் இல்லையா, இதை கொண்டு அவன் ஒரு பேங்க் பேலன்ஸ் மாதிரி இதெல்லாம் வச்சிருப்பான். இதுதான் வந்து ஒரு இன்னொரு உடலுக்கான மூலப்பொருள் ஆக்சுவலி. ஓகே, இந்த ஸ்தூல உடல்ல என்னெல்லாம் இந்த ஜீவன் சூக்ஷ்ம உடல்ல என்னெல்லாம் இந்த ஜீவன் தாங்கி செல்கிறதோ அதுதான் இன்னொரு விதமான உடலை பெறுவதற்கு வந்து மூலப்பொருட்களாக இருக்கிறது. சோ அதை கொண்டுதான் வந்து ஒருத்தர் வந்து ஹைட்டாவும் ஒருத்தர் குள்ளமாவும் இல்லையா, ஒருத்தர் வந்து கருப்பாவும் ஒருத்தர் சிகப்பாவும் ஒருத்தர் வந்து அங்கஹீனமாகவும் ஒருத்தர் பார்க்கறதுக்கு சௌந்தரியமாகவும் இதெல்லாம் வந்து படைக்கிறதுக்கான காரணம் வந்து இப்படித்தான். மேலும் காமனா இருக்கக்கூடிய கர்மங்களோட இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துலதான் பகவான் நம்மளை வந்து திணிப்பார். ஓகே, அந்த குடும்பத்துக்கு தான் நம்மளை அனுப்பி வைப்பார். அதனாலதான் நமக்கு ஃபீச்சர்ஸ் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா சுபாவம், நடத்தை இல்லையா, குணாதிசயம், ரூபம் கூட சிமிலரா சில விஷயங்கள்ல வந்து நாம் இருக்கிறதுக்கான காரணம். அந்த ஜீவனுக்கே இருக்கக்கூடிய பிரத்யேகமா இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் குவாலிட்டிஸும் உண்டு. ஆனா காமனா இருக்கக்கூடிய குவாலிட்டிஸும் வந்து கண்டிப்பா வரும். ஓகே, சோ இப்படிதான் நம்ம ஒரு குடும்பத்துல வந்து நாம இறக்குறோம் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். தீவிர ஆசை என்பது அதாவது ரஜோகுணம். ஓகே, காரணத்தினால் ஜீவராசி ஒரு குடும்பத்தில் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தில் பிறந்து அவனுடைய தந்தையை போன்று அல்லது தாயை போன்ற உடலை பெறுகின்றான். ஸ்தூல மற்றும் சூக்ஷ்ம உடல்கள் அவனது விருப்பத்திற்கேற்கவே படைக்கப்படுகின்றன. ஆனால் இதுல நம்ம என்ன தெரியணும், நமக்கு ஏன் பகவான் இப்படிப்பட்ட ஒரு உடலை கொடுத்தார், நமக்கு ஏன் இப்படி எல்லாம் இருக்கும் நம்ம இல்லையா அப்படின்னு நம்ம என்னைக்குமே ஃபீல் ஆகக்கூடாது. ஏன்னா இப்படிப்பட்ட உடலை பெறுவதற்கு மூல விதை இட்டவர்கள் நாம தான். அப்போ அந்த விதை வந்து முளைக்குமா இல்ல வந்து முளைக்காமல் போகுமா? இப்ப நம்ம பூமியில ஒரு விதை விதைக்கிறோம்னா அது வந்து நம்ம தண்ணீர் விட்டோ அதுக்கப்புறம் அதாவது சூரிய வெளியினுடைய இதனாலேயோ வந்து அந்த செடியா அது வந்து வெளியில வருது இல்லையா? அப்போ அந்த விதை காரணமா இல்ல வந்து அந்த விதையினுடைய குவாலிட்டியை வந்து யாரு டிசைட் பண்றது? இந்த ஜீவன் தான் இல்லையா? எந்த மாதிரியான செயல் செய்தால் அது ஆரோக்கியமான விதையா இருக்கும்,
எந்த மாதிரியான செயல்கள் செய்தால் அது பழுதடைந்த விதையாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஜீவனுடைய செயல்கள் தான் காரணம். அப்ப இந்த காம, குரோத, லோப, மோக, மத, மக்ஷரம் இந்த பண்புகள்லாம் கொண்டு இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம அடுத்த ஒரு உடலுக்கான விதை எப்படி நம்ம தயாராகிறோம்? பழுதடைந்த விதையாகத்தான். ஆனாலும் அது முளைக்கும் போதே பாத்தீங்கன்னா அந்த செடி ஒரு ஷேப்லயுமே இருக்காது இல்லையா? அதுக்கப்புறம் அதனுடைய ஈல்டிங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க. அதான் அதனுடைய அதுல இருந்து வரக்கூடிய என்ன சொல்லுவோம், அறுவடை ஆகக்கூடிய, அதாவது தானியங்களா இருக்கலாம், இல்லைன்னாக்கா பழங்களா இருக்கலாம், புஷ்பமா இருக்கலாம். அந்த செடியிலேருந்து வரக்கூடியது எதுவுமே வந்து நிலைத்து இருக்காது. இல்லைன்னா வந்து பழுதடைந்ததாக இருக்கும். இல்லைன்னா அந்த செடியே வந்து மரணிக்கும் இல்லையே? இது பார்த்துருக்குமா? நம்ம கண்டிப்பா ஒரு விதையை போட்ட பிறகு நிலத்துல ஐ திங்க் விவசாயிகளா இருந்தவங்க இதை கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. ஏன்னா அந்த முளைக்கக்கூடிய இடமும் வந்து சரியில்லை இல்லையா? அதுவுமே ஆரோக்கியமற்றதாக இருக்கும். இப்படி அதுவுமே வந்து அந்த விதையும் வந்து சரி வர முளைக்காது. இப்படித்தான் ஒரு ஜீவனுடைய வாழ்க்கை கூட. நாம என்ன காரியங்கள் இந்த உடல்ல இருக்கும்பொழுது செய்யறோமோ, நம்ம அந்த நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, ஏன் இவன் ஏமாத்துறவனுக்கு நல்லாவே வந்து பகவான் வந்து அருள் பாலிக்கிறார், ஏன் வந்து நன்மை செய்பவர் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்? இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஆனா அந்த நன்மை செய்பவன் இந்த காலகட்டத்தில் அவன் சங்கடத்தை அனுபவிக்கின்றான் என்றால் அது அவனுடைய பூர்வ ஜென்ம கர்ம பலனை அவன் இந்த இடத்துல அனுபவிக்கின்றான் என்ற அர்த்தம். இவன் வந்து அயோக்கியமா இருக்கக்கூடிய இவன் வந்து இல்லையா, யோக்கியமற்ற ஒருத்தர் வந்து இன்னைக்கு அத்தனை பகட்டாக வாழ்வதற்கான வாழ்க்கை அவனுக்கு ஏற்படுத்தி இருக்கப்பட்டிருக்குன்னா அதற்கு அவனுடைய பூர்வ ஜென்மத்துல வந்து அவன் செய்த புண்ணிய காரியங்கள் தான். ஓகே, ஆனா இப்ப என்ன பண்றான் அவன்? இஸ் அக்யூமுலேட்டிங் இல்லையா, சேர்த்துட்டே இருக்கான், பாவத்தை வந்து சேர்த்துட்டு இருக்கான். அடுத்த ஜென்மத்துல அவன் இழிவான ஒரு பிறவி பிறக்க வேண்டிய கட்டாயத்திற்கு அவன் தள்ளப்படுவான். ஆனா அதை வந்து அவனுக்கு தெரியாம தான் அவன் செஞ்சுட்டு இருக்கான். அவ்வளவு அஜ்ஞானத்துல இருந்து செயல்படக்கூடிய ஒன்று. அதனால்தான் நாம நினைக்கலாம், யாரும் நம்ம செய்யறத பார்க்கலையே, ஆனால் நாம செய்தது கரெக்டு தான் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த கான்சியஸ் உணர்வு என்பது நாம செய்யக்கூடியது ரைட்டா தப்பான்றது வந்து கண்டிப்பா அனலைஸ் பண்ணணும். அது எப்ப வரும்னா பக்தியில வந்தா மட்டும்தான் அதை வந்து அனலைஸ் பண்ண முடியும். டிவோஷனல் சர்வீஸ் தான் முக்கியமானது. ஸோ அப்ப நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து பகவானுமே அந்த ஞானத்தை புகட்டுறார். மேலும் ஒரு குருவிடத்துல சரணாகதி அடையறதுக்கான வாய்ப்பையும் அவர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஸோ இந்த நிலை இருந்தா மட்டும்தான் நம்ம வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய, நாம் ஆற்றக்கூடிய, அடுத்தவங்களை வேறுபடுத்தி பார்க்க கூடாது. எல்லா ஜீவராசிகளுமே ஒன்றுதான். ஆனா நாம செய்யக்கூடிய செயல்கள் வந்து சரியா தவறா அப்படிங்கறத வந்து வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த பக்குவம் வந்து நாம பக்தி பாதையில போனா மட்டும்தான் வரும். இல்லைன்னா நாம செய்யறது எல்லாமே கரெக்ட் தான் அப்படின்னு நினைச்சு நாம் செய்யும் பொழுது இப்படி இந்த தீவிர ஆசை இல்லையா, அந்த தீவிர ஆசை என்ன பண்ணும் இல்லைன்னா தமஸ் குணம், இது வந்து நம்மள வந்து இந்த இடத்துக்கு வந்து மீண்டும் வந்து வர வைக்கும் இல்லையா? ஸ்தூல உடல் சூக்ஷ்ம உடலின் ஒரு உற்பத்தியாகும் இல்லையா? அவுட்கம் ஆஃப் ஸ்தூல உடல், அதாவது இன்புட் எது? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இந்த மொபைல் போன் வச்சிருக்கேன் இல்லையா, இந்த மொபைல் போனுக்கு நான் வந்து சார்ஜிங் பண்ணா சார்ஜ் இருந்தா மட்டும்தான் இந்த போன்ல என்னென்ன இருக்கோ அதெல்லாம் என்னால பார்க்க முடியும். இந்த போன் வந்து சார்ஜ் பண்ணலன்னா என்னால எதுவுமே பார்க்க முடியாது இல்லையா, போன் டெட். அது போல இந்த சார்ஜிங் பண்ணக்கூடியது வந்து சில இடங்கள்ல வந்து கரெக்டா சார்ஜ் ஆகாது இல்லையா, ரொம்ப நேரம் எடுத்துக்கும், இல்லைன்னா சில இடத்துல ஃபாஸ்டா வரும். இப்படி வந்து நம்ம வேறுபட்ட அந்த டிஃபரன்சஸ் வந்து எப்படின்னாக்கா நம்ம குணாதிசயங்களை பத்தி பார்க்கிறோம். அதாவது நாம என்ன கர்மங்களை வந்து நாம வந்து சேர்த்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை தான் வந்து இந்த எப்படி நாம வந்து அதை வந்து எடுத்துட்டு வரோன்றது. அதனால நாம செய்யக்கூடிய கர்மங்களை எல்லாம் நாம வந்து நற்கர்மங்களாக பார்த்துக்கணும். அது நம்முடைய பொறுப்பு, அடுத்தவங்களுடைய பொறுப்போ இறைவன் பொறுப்போ கிடையாது. இறைவன் வந்து நம்மள தப்பு செய்யன்னு சொல்றது கிடையாது. நம்ம மனசுதான் ஆசை கொள்கின்றது. அதனால நாம் என்ன பண்றோம், நாணயமான ஒரு பாதை நம்ம கண்ணு முன்னாடி தெரிஞ்சா கூட அதை நம்முடைய ஆசையை வந்து அதை வந்து அதையும் தாண்டி எடுத்துட்டு போயிட்டு இல்லையா, மனவாசகம் கடந்த அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா, மனவாசகம் கடந்த நிலையில நாம் இருக்கணும். அப்படின்னா இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில போய் இருக்கணும். ஆனா அப்படி இருக்கிறது இல்லை. நாம் என்ன பண்றோம், இந்த இயற்கையுடைய 3 குணங்கள்ல போய் உழன்று நாம் என்ன பண்றோம், நம்முடைய செயல் மனசை வந்து பக்குவப்படுத்தாம அது தன்னிச்சையாக செயல்பட்டு புலன்களை செய்ய வச்சு அது வந்து பாவக்கடல்ல அதற்கேற்ற புத்தியும் அதே மாதிரிதான் செயல்படும். அந்த குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு செயல்பட்டு பாவ மூட்டைகளை சேர்த்து வச்சிருப்போம். அந்த பாவ மூட்டைகளுடைய விளைவுகள் தான் இப்ப நாம வந்து எதிர்கொள்ளக்கூடிய இந்த விளைவுகள் இல்லையா. இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய
பிராரப்த நிலை, அதாவது பாவத்தினுடைய சக்கரம் என்பது இருக்கு இல்லையா? சோ நம்ம செய்யக்கூடிய கர்மங்களுடைய பலன்கள் எல்லாமே அதாவது கர்மங்கள் அனைத்துமே புண்ணியமும் பாவமாக இருக்கும். சோ புண்ணியத்திற்கு வந்து நன்மையை அனுபவிப்போம், அது ப்ராப்ளம் கிடையாது. ஆனா பாவம் எல்லாம் எங்க போய் சேரும்? கூட்டம் என்னக்கூடிய ஒரு இடத்துல போய் சேரும். அதுதான் நம்ம அக்கௌண்ட். ஓகே, அது அந்த இடத்துல வந்து அதாவது விதையாக வந்து மாறிக்கொண்டிருக்கும். சோ அந்த பாவங்கள் எல்லாம் விதையாக மாறும் பொழுது என்ன ஆகுனாக்கா, நாம அடுத்து ஃபியூச்சர்ல வந்து நாம் அனுபவிக்க கூடிய அந்த பாவ கர்மங்களுடைய விளைவுகள். சோ மேலும் அது என்ன ஆகும்? செடியா வந்து முளைக்கும். முளைச்ச பிறகு அதுல இருந்து வரக்கூடிய பழம், காய், கனி எல்லாமே வந்து நாம என்ன பண்றோம்? எடுத்து புசிக்கிறோம் இல்லையா? அதுதான் இன்றைய காலகட்டத்துல நாம அனுபவிக்கக்கூடிய பாவத்தினுடைய விளைவுகள். மேலும் அந்த விளைவுகளை வந்து நாம் அனுபவிச்சுட்டே இருக்கும் பொழுது நாம செய்யக்கூடிய செயல்படக்கூடிய அந்த விதம் வந்து நம்ம உணர்ந்தறிந்து இனிமே பாவம் செய்யக்கூடாது, நன்மையை மட்டும் செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் நினைச்சுண்டு நல்ல வழியில போனா நமக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஆனா அதே தீய வழியில போனோம்னாக்கா இன்னும் ஃபியூச்சர்ல வந்து நாம வந்து பிராரப்த நிலையில இருக்கக்கூடிய, அதாவது இனிமேதான் அந்த பழுக்கணும் அந்த பாவம் வந்து இல்லையா? அதாவது அந்த பாவத்தை இனிமேதான் நான் அனுபவிக்க போறேன்னா அது பிராரப்த நிலையில இருக்கும். சோ இப்ப செய்யக்கூடிய இந்த செயல்கள், பாவங்கள் அனைத்துமே வந்து எங்க போய் சேரும்? குட்டத்துல போய் சேரும். ஓகே, இது வந்து சைக்கிள். எது வரைக்கும் நாம பௌதிக தளத்துல இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோமோ, இந்த சூக்ஷ்ம உடல்ல என்ன வச்சிருக்கோமோ, என்ன ஓட்டங்கள், என்ன மாதிரி குணாதிசயங்கள், என்ன பாவங்கள் செய்ததனுடைய கணக்கு எல்லாமே சேர்த்து நமக்கு ஒரு ஸ்தூல உடலை வந்து இந்த ஷேப்ல தான் அப்படிங்கறத வந்து நமக்கு வந்து கொடுத்துரும். அதனால நாம வந்து ஏன் இப்படி இருக்கும் அப்படிங்கலாம் நம்ம வந்து வருத்தப்படக்கூடாது. இதெல்லாம் நாம செய்த பாவ கர்மங்களால இப்படிப்பட்ட ஒரு உடலை நாம பெற்றிருக்கணும். ஆனா வந்த பிறகாவது இதை புரிந்து கொண்டு நாம இனிமே செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நல்ல காரியங்கள், நல்லதை கொடுக்கணும். அது அனைத்தும் இறைவனுடைய திருவடிகளுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய அந்த ஒரு பாவத்தை வளர்த்துக்கணும். அப்போ புண்ணியங்களையும் சம்பாதிக்காம பாவமும் செய்யாத ஒரு நிலை வரும் பொழுது இந்த இருமைகள்ல இருந்து நாம வந்து வெளிப்படும் பொழுது ஒரு மோட்சத்திற்கான மார்க்கத்திற்கு நாம செல்கின்றோம். சோ எம் வாபி ஸ்மரன் பாவம், இந்த ஸ்லோகம் நீங்க கண்டிப்பா படிச்சிருப்பீங்க. தெஜதி அந்தே கலவரம் கடைசி கட்டத்துல தம் தம் ஏ வைத்தி கௌந்தேய சதாதத் பாவ பாவிதாக. ஓகே, உடலை விடும் பொழுது ஒருவன் எந்த உணர்வு நிலை எண்ணுகின்றானோ, எந்த உணர்வு நிலையில் அவன் கூடிக்கொள்கின்றானோ, சோ இந்த உடலை விட்டு போகும்போது நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு என்னெல்லாம் நம்ம வந்து அதாவது நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னு நினைச்சோமோ அந்த உணர்வோட போனோம்னு வச்சுக்கோங்களேன், அதே ரஜோ குணத்தோட தான் நம்ம வந்து மீண்டும் பிறப்போம். இந்த உடலை விடும்பொழுது பகவான திருவடிகளை எண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சா பகவான திருவடிகளை போய் சேரும். ஓகே, அப்போ இங்க சூக்ஷ்ம உடலும் இங்கே நின்றுடும். ஓகே, இறைவனை என்னன்னா பகவானிடத்துல போய் சேருவோம். இல்ல வந்து நம்ம இந்த அதாவது நாலேஜ் இல்லையா? சோ ஏதாவது ஏதோ ஒண்ணு செய்யணும்னு நினைக்கும் பொழுது சத்துவத்துல பிறக்கணும்னா சத்துவத்துல பிறப்போம். சத்துவ குணத்தோட இறந்தோம்னாக்கா சத்துவ குணத்தோட ஒரு உடலை பெறுவோம். விசுத்த சத்துவம் அடைஞ்சாதான் நமக்கு லிபரேஷன். ஓகே, அது மாதிரி ஒன்னொண்ணுமே தமஸ் குணத்துல இருந்தா இழிவான ஒரு பிறவிக்கு நாம தள்ளப்பட்டு விடுவோம். கீழ் உலகங்களுக்கோ நரக உலகங்களுக்கோ இப்படி வந்து நாம நித்தியமா வந்து அதாவது சூக்ஷ்ம உடலையே இழக்கக்கூடிய, அதாவது மனசு புத்தி இந்த ரெண்டுமே இல்லாத ஒரு நிலை, வெறுமனே கிராஸ் பாடி, அது கீழ் உலகங்களுக்கு போகக்கூடியவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய உடல். ஓகே, அந்த ஒரு நிலையும் வந்து ஆத்மஹா இல்லையா, கில்லர் ஆஃப் த சோல், அந்த மாதிரி ஒரு நிலையை வந்து நாம் அடைவோம். ஐயமின்றி அந்த நிலையே அவன் அடைவான். இதுதான் நம்ம பகவத்கீதையில வந்து பகவான் நமக்கு சொல்லியிருக்கார். ஆனால் நம்ம மரணிக்கும் தருவாயில நல்லதெல்லாம் நினைச்சு பகவானை சேவிக்கணும்னா இப்பத்துல இருந்து நம்ம பிராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் அந்த சமயத்துல வரும். ஒரே நாள்ல நம்ம டக்குன்னு வர முடியாது. அஜாமிலன் கூட எப்படி பண்ணா? அஜாமிலன் வந்து தன்னுடைய மகனுக்கு நாராயணா என்ற நாமத்தை கொடுத்தான். அவன் மீது இருந்த பிரேமையால எப்பொழுதுமே அவனை நாராயணா நாராயணா இதை சாப்பிடு அதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்பவுமே வந்து அன்பு கொண்டு வளர்த்தான். ஆனா அந்த இடத்துல அவன் நாராயணா நாராயணான்னு அவன் சொல்லிட்டே இருந்ததுதான் கடைசியில என்ன ஆச்சு? அவனுக்கு யமதூதர்கள் வரும்பொழுது அவன் நாராயணா அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. சோ நம்ம எதை பழகுகிறோமோ அதை தான் நம்ம வந்து சொல்லுவோம். அதனால வந்து நம்ம பழக வேண்டியது இறைவனுடைய புனித நாமங்கள். அதனாலதான் எதுக்கு சாண்டிங் பண்றோம்? சாண்டிங்கே இதுக்குதான். நம்ம ஆபத்தான காலத்துல நம்ம எதை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அம்மா மீது பிரேமை இந்த மாதிரி நாம ஜபங்கள் இல்லைன்னாக்கா யார் மீது நமக்கு லைத்து இருக்கிறோமோ அவங்க பேரை தான் நம்ம கஷ்ட காலத்துல நம்ம கண்டிப்பா அழைப்போம் இல்லையா? அம்மா அப்பா அப்படிங்கிறது எல்லாமே
வரதுக்கான காரணம் நாம் அதிகமாக எதை நாம் நம்முடைய வாழ்க்கையில வந்து அதிகமாக நம்ம வந்து நடைமுறையில செலுத்துறோமோ அதுதான் நம்ம வந்து கடைசி கட்டத்திலுமே நம்ம செயல்படுவோம். அதனால்தான் நம்ம நாம ஜபங்களை சொல்லி சொல்லி பழக்கும் பொழுது நம்ம ஆழ் மனசுல வந்து நாம ஜபத்தை பதித்து விட்டால் நமக்கு ஆபத்தான காலத்துல அந்த நாமத்தை வந்து சொல்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். சோ மரணம் தருவாயில் சூக்ஷ்ம உடலின் சூழ்நிலையானது ஸ்தூல உடலின் செயல்களால் உண்டாக்கப்படுகிறது இல்லையா? சூக்ஷ்ம உடலின் சூழ்நிலை எப்படி, இந்த ஸ்தூல உடல் அது தாங்குமா? இப்போ நம்ம படிச்சுட்டே இருக்கோம் இந்த இந்த அத்தியாயத்துல வந்து யமதூதர்கள் வந்து அஜாமலுடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய ஆத்மாவை வந்து அவங்க இழுக்கிறாங்க இல்லையா உள்ளுக்குள். தட் இஸ் அ பெயின்ஃபுல் ப்ராசஸ் அப்படிங்கிறதுமே வந்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்போ அஜாமிலன் வந்து என்ன ஒரு அதாவது மயக்க நிலை கொஞ்சம் இல்லையா, ஆனாலும் வலியும் வேதனை அவனுக்கு தெரிகிறது இல்லையா? ஸோ அப்படி அதை தான் அந்த இடத்துல சுட்டி காட்டுறாங்க. ஸோ அதனால அதை மரணத்தை காட்டிலும் அதிகமான வலி இருக்கக்கூடியது ஒன்று, அந்த பிரயாணத்தை காட்டிலுமே எதுவுமே அதிகமானது கிடையாது. அதனால அந்த சுச்சுவேஷன்ல வந்து நாம வலியும் வேதனையோ இல்ல நாம் யார் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியை நினைச்சோம்னாக்கா அப்படிப்பட்ட ஒரு ரூபத்தை பெறுகிறோம். ஆனால் இறைவனை எண்ணினால் இறைவனுடைய திருவடிகளை போய் நாம சேரும். சோ இந்த ஸ்தூல உடல்ல வந்து நமக்கு அதை தாங்கக்கூடிய சக்தி இல்லாதப்போ மனசு தைரியத்தை வந்து இழக்கிறது இல்லையா? சோ இந்த பாதிப்பு ஸ்தூல உடல்ல இருந்து எடுத்துட்டு போயிட்டு சூக்ஷ்ம உடல்ல வந்து பிரதிபலிக்கும். ஆனால் ஒரே நிமிஷம். ஓகே. ஆனால் மரணத்தின் போது சூக்ஷ்ம உடல் செயல்படுகின்றது. லிங்கம், லிங்கம் என்றால் ஆசைகளால் ஆன உடல் என்று அழைக்கப்படும் சூக்ஷ்ம உடல் தான் ஒரு குறிப்பிட்ட வகையான ஸ்தூல உடலின் வளர்ச்சிக்கு பின்னணியாக இருக்கிறது. அப்ப நம்முடைய எண்ண ஓட்டங்கள் நன்மையாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால்தான் தாய்மையை அடைந்தவர்கள் வந்து எப்பவுமே அவங்களுக்கு நல்லது எல்லாமே அவங்க என்னெல்லாம் சூழல் வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்களோ இல்லையா? ஸோ அவங்களுக்கு கருவுல வந்து குழந்தை இருக்கும் பொழுது நல்ல சூழல் ஆரோக்கியமான ஒரு நிலையில இருந்தாங்கன்னாக்க குழந்தையும் ஆரோக்கியமாக வளரும். ஏன்னா இந்த மனசு வந்து ஆரோக்கியமான நிலையில இருந்தா அதுதான் அந்த அந்த ஜீவனையுமே வந்து நல்ல ஒரு மார்க்கத்துக்கு எடுத்துட்டு வர முடியும். ஒரு குறிப்பிட்ட ஸ்தூல உடல் வந்து உருவாகின்றது என்றால் இந்த சூக்ஷ்மம் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ அதனால தாய்மை அடைந்தவர்களுக்கு வந்து பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக கேட்பதற்கான ஒரு வாய்ப்பை வந்து நாம் ஏற்படுத்தி கொடுக்கணும். மேலும் நம்ம மருமகள் இருந்தா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தா அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ நம்ம வந்து ஒரு ஹாப்பியான ஒரு சூழல், கணவனும் சரி இல்லையா, அவள் வாழக்கூடிய சூழல்லையுமே வந்து சந்தோஷம் இதெல்லாமே அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்ப அந்த மனநிலையும் அந்த தாய்மை வந்து தாய்க்கு வந்து நல்ல ஒரு ஆனந்தத்தை கொடுத்தால் அதையே வந்து அந்த குழந்தையுமே வந்து பெற்று வளரும். இந்த தாய் வந்து கருவுட்டு இருக்கும் பொழுது அழுது இருந்தா அந்த குழந்தையும் அதே மாதிரிதான் இருக்கும். பயம் இருந்தா அந்த குழந்தைக்கு அதே தான் வரும். ஸோ இந்த மனசு பாதிப்பு, ஏன்னா தட் இஸ் அ கனெக்டிவிட்டி இல்லையா? தொப்புள் கொடி மூலியமா தான் எல்லாமே உணவு எல்லாமே வந்து போறதுன்னா தாய்மை கிட்ட இருக்கக்கூடிய எல்லா சுபாவமே அந்த குழந்தைக்குமே வந்து வரும். ஓகே. ஸோ ஒரு ஜீவனை வந்து ஏன்னா 7ஆம் திங்கள் வரைக்குமே அந்த கான்சியஸ்னஸ் வந்து தெரியாது இல்லையா? ஸ்தூல உடல் இதெல்லாம் தான் வளர்ச்சி பெறும். ஸோ அந்த வளர்ச்சி பெறக்கூடியதுக்கான காரணம் இந்த இதுதான். அதனால நம்ம வீட்டில் யாராவது வந்து கருவுற்று இருந்தா அவங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகளை வந்து நாம் ஏற்படுத்தி கொடுக்கணும். இறைவனுடைய நாமங்கள், நாம ஜபங்களை சொல்லி, அதனாலதான் நீ டிவோட்டீஸோடைய பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நீங்க அதை வேணா பாருங்க. நீங்க ரொம்ப ஸ்டூட்டியா இருக்கும், ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அதே மாதிரி இன்க்ளினேஷனும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க தாய்மை அடைந்த போது அதிகமாக பக்தி உணர்வுல வந்து ஈடுபட்டிருந்தா அந்த பாவம் வந்து குழந்தைக்கும் வரும் இல்லையா? இதுக்கு உதாரணம் நம்ம பிரகலாத் மகாராஜ் இல்லையா? பிரகலாத் மகாராஜ் தாயினுடைய கருவில் இருக்கும் பொழுதே நாரத மகரிஷி இல்லையா? சோ நாரத மகரிஷி இந்திரன் வந்து அதாவது கயாத்து இல்லையா? கயாத்து தானே? சோ அவருடைய அம்மா பிரகலாத் மகாராஜ். சோ அவங்கள வந்து கவர்ந்து எடுத்துட்டு வருவாங்க. ஆனா நாரத மகரிஷி நிறுத்தி அவருடைய ஆசிரமத்துல இருக்க வச்சு எஸ் அவர் வந்து போதனைகள் எல்லாமே டிவோஷன், அதாவது டிரான்ஸ்ஜெண்டல் நாலேஜ், அதாவது ஞானத்தை வந்து போதிக்கிறார். அவர் பேசிக்கலி ஏன்னாக்கா இதுவுமே வந்து ஒரு ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட் தான். ஏன்னா தீதி வந்து அவளுடைய தவறை உணர்ந்து ஃபியூச்சர்ல வந்து இந்த ஜெனரேஷன்ல ஒரு பக்தன் வந்து அவதரிக்கணும்ன்ற அவளுடைய பிரார்த்தனைக்காக
பகவான் வந்து கொடுத்த ஒரு வாய்ப்பு இது. ஓகே, அதற்கான ஏற்பாடுல வந்து நாரத மகரிஷி வந்து பங்கு கொள்கிறார் இல்லையா. சோ ஒரு பக்தன் பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஆசையுமே வந்து நிறைவேற்றப்படுகிறது. பிரகலாத் மகாராஜுமே தாயினுடைய கருவில் இருக்கும் பொழுது அனைத்தையுமே கேட்கிறார் இல்லையா. சோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தை கேட்டுக்கொண்டிருக்கிறது என்பதை நாமளும் தெரிஞ்சுக்கணும். அதனால தாய் வந்து என்ன மாதிரி சுபாவத்தை கொண்டு செயல்படுகிறாளோ அந்த பாவம் மொத்தமே அந்த குழந்தைக்கு இறங்கும். ஓகே, தாய் கருணை உள்ளம் கொண்டிருக்க வேண்டும். தாய் வந்து பக்தியின் தரப்புல ஈடுபட்டிருக்க வேண்டும். தான் சுமக்கும் பொழுது இவை அனைத்தும் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி குழந்தை வந்து அதை ஒரு ஸ்பிரிச்சுவல் சோலை வந்து வந்து அட்ராக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது இல்லையா. அந்த உணர்வு கொண்டு ஒரு குழந்தை வந்து அந்த தெய்வீகமான ஒரு நிலை கொண்ட ஒரு குழந்தையை வந்து ஈண்டெடுப்பதற்கு வாய்ப்பு அந்த தாய்க்கு வந்து வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. ஓகே, அது போல நம்ம வந்து அவருமே வந்து நாரத மகர்ஷி கிட்ட எல்லா மொத்த உபதேசங்களுமே தாயின் கருள் இருக்கும் பொழுதே அவர் வந்து கேட்டாச்சு. அதனால பிறந்த பிறகு அவர் வந்து அவர் பக்தனாக இருந்தார். எப்படி ஒரு அசுரனுடைய வயிற்றுல வந்து இப்படி பிறந்ததுன்னு நம்ம வந்து கேள்வி கேட்க முடியாது. அனைத்திற்குமே சூழல். அதனால்தான் தாய்மை அடைந்தவர்களுக்கு நாம நல்ல ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். பிறக்கக்கூடிய குழந்தை வந்து நல்ல முறையில இருந்து ஒரு நல்ல கதியை அடையணும்னா இப்படிப்பட்ட ஒரு நிலையை வந்து பக்குவத்தை வந்து நாம வந்து அந்த தாய்மை அடைந்தவர்களுக்கு கொடுக்கணும். சோ மேலும் வந்து ரிக்வேதம் வந்து பின்வருமாறு சொல்றதாம். உடலுறவின் போது இது வந்து ஜீன்ஸ் கூட நம்ம அப்படித்தான். தாயினுடைய சுரப்பி ஹார்மோன்ஸ் வந்து அதிகமா இருந்தா தாயினுடைய இதை வந்து ஒரு குழந்தை வந்து பெண்ணின் உடலை பெறும். ஏன்னா இது ஃபீமேல் ஜீன்ஸ் இல்லையா. மேல் ஜீன்ஸ் டாமினண்டா இருந்தாக்கா ஆண் பிள்ளை வந்து பிறக்கும். ஓகே, இயற்கையின் சூக்ஷ்மமானது சட்டங்கள் ஆகியவை ஜீவராசியின் விருப்பத்திற்கு ஏற்பவே செயற்படுகின்றன. அப்ப யாருடைய ஆசை அத்தாரிட்டி ஜாஸ்தியா இருக்கும் அவங்களுடைய ஜீன்ஸ் தான் வந்து அதிகமா டாமினண்டா இருந்து பிறக்கும். ஓகே, ஆனால் கிருஷ்ண உணர்வை விருது செய்வதன் மூலம் ரெண்டு பேருமே இறை உணர்வோடு இருந்தா தாய் தந்தை இருவருமே அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஒரு பக்தனாக பிறக்கும். ஓகே, சோ அதற்கேற்ற அவர் செயல்படும் விதமும் அவ்வாறே இருக்கணும். அப்பதான் அதெல்லாமே வந்து செயலுக்கு வரும், இல்லைன்னா வராது. ஜீவராசி அவனுடைய சூக்ஷ்ம உடலை மாற்றிக்கொள்ளும்படி கற்பிக்கப்படுவானாயின் மரணத்தின் போது அந்த சூக்ஷ்ம உடல் ஒருவித ஸ்தூல உடலை உண்டாக்கும். அவ்வுடலில் அவன் ஒரு கிருஷ்ண பக்தனாக இருப்பான். அல்லது அவன் இன்னும் அதிக பக்குவம் உடையவனாக இருப்பின் அவன் இன்னொரு பௌதிக உடலை எடுக்காமல் உடனடியாக ஒரு ஆன்மீக உடலை பெற்று ஆன்மீக உலகிற்கு சென்று விடுகிறான். சோ எப்படி வந்து அவனுக்கு ஒரு ஆன்மீக உடல் கிடைக்கிறது என்றதும் பார்க்கணும் இல்லையா. ஒருத்தர் வந்து பகவானுடைய திருநாட்டை சேரணும்னு இருந்தா இங்கே இருந்து அவனுடைய ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்மம் இங்கே இருந்துடும். அவன் மரணத்தின் போது வேறு ஒரு உடலை ஆன்மீக உடலை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை அவன் பெறுகிறான். அந்த உடலை கொண்டு ஆன்மீக உலகை அடைகின்றான். இதுதான் ஆத்மா ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலுக்கு கூடு விட்டு கூடு பாயறதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஆகவே மனித சமுதாயத்தை புலனின்பத்திற்கு உரிய ஒப்பந்தங்களின் மூலமாக இணைக்க முயல்வதற்கு பதிலாக இல்லையா, இப்ப திருமணங்கள் என்ற பந்தத்துல வந்து நாம செயற்படும் பொழுது இருவருடைய நற்குணங்கள் வந்து அபிவிருத்தி அடையணும் இல்லையா. ஒவ்வொரு அதாவது 16 விதமான சாஸ்திரங்கள் உண்டு அப்படின்னா சம்ஸ்காரங்கள் 16 விதமான சம்ஸ்காரங்கள் உண்டு இல்லையா. சோ ஒரு திருமணம் என்பது கூட அதே மாதிரிதான். அந்த லக்ன பத்திரிகை எழுதுறது முதல் கொண்டு திருமண முகூர்த்தம் அமைக்க பெறுவது இல்லையா. திருமண முகூர்த்தம் பார்க்கும்பொழுது இரு ஜாதகருக்குமே 7ஆம் இடம் 8ஆம் இடம் வந்து ரொம்ப சுத்தமா இருக்கணும். இது எங்க அப்பா நிறைய வாட்டி சொல்லி என் காதுல விழுந்ததை வந்து பகிர்ந்திருக்கிறத சொல்றேன் நான். ஆக்சுவலி 7th பிளேஸ் அண்ட் 8th பிளேஸ் வந்து கிளியரா இருக்கும். அந்த சமயத்துல மட்டும்தான் முகூர்த்தத்தை வந்து கொடுப்பாங்க. ஓகே, அந்த இடத்துல வந்து ஒரு பாவ கிரகமோ ஏதாவது நம்ம வந்து பார்க்காமல், இப்பெல்லாம் எப்படி வேணாலும் திருமணம் செய்துக்கலாம் அப்படிலாம் நம்ம இல்லையா, இஷ்டத்துக்கு நம்ம பண்றோம் இல்லையா, அது தவறு. ஆக்சுவலி அந்த இருவருடைய இதுவுமே வந்து ஜாதக கட்டங்கள் வந்து 7ஆம் இடம் 8ஆம் இடம் சுத்தமா இருக்கக்கூடிய அமைய பெறக்கூடிய ஒரு லக்னத்துல மட்டும்தான் நாம திருமண முகூர்த்த நாழிகை வந்து குறிக்கணும். அந்த சடங்குகளுமே வந்து கரெக்டா பண்ணணும். மேலும் அவர்களுடைய தாம்பத்தியத்திற்கான இதுவுமே வந்து கர்ப்பதான சம்ஸ்காரம் பிரகாரம் செய்யணும். சோ நம்ம இஸ்கான்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆச்சாரியா சொல்லியிருக்கார், ஆணும் பெண்ணும் இருவருமே 64 மாலைகள் வந்து நாம ஜபங்கள் சொல்லணும். சொன்ன பிறகுதான் அந்த தாம்பத்தியமே ஏற்படுத்தணும். சோ அப்ப என்ன ஆகுனாக்கா அந்த இதனால ஏற்படக்கூடிய அந்த இணைப்பினால் உருவாகக்கூடிய அந்த கரு வந்து ஒரு ஆன்மீக
ஆத்மாவை வந்து வரவழைக்கக்கூடிய சக்தியை பெறுமா. ஸோ அப்ப அந்த தாயினுடைய கருவுல வந்து சுத்தமான ஒரு ஆத்மா வந்து குடிகொள்றதுக்கான ஒரு நிலை பெறுகிறது. மேலும் அந்த பெற்றோருடைய இது என்னன்னாக்கா, பிற்காலத்துல இறைவனுடைய தொண்டிற்காக இந்த குழந்தை செயல்படணும்ன்ற அந்த ஒரு வாய்ப்பை வந்து அவங்க ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அவன் கிரகஸ்தனானா இருக்கட்டும், சந்நியாசமனா வாங்கிக்கிட்டும், ஆனா இந்த ஏற்பாடை வந்து அவங்க கண்டிப்பா செய்து கொடுக்கணும். ஓகே, இதற்காக மட்டும்தான் நாம வந்து பிள்ளையை பெறணும் அப்படிங்கிறது வந்து சொல்ல சாஸ்திர விதிகள்லயே சொல்றது. இறைவனுக்கு தொண்டாற்றுவதற்காக மட்டும்தான் நம்ம பிள்ளைகளை பெறுவோம். ஆனா நமக்கு இந்த ஞானம் எல்லாம் இருந்ததே கிடையாது இல்லையா? அதனாலதான் நம்ம இன்னைக்கு நிறைய சங்கடங்கள் எல்லாம் உழன்றுருக்கோம். ஆனா இந்த ஞானத்தை பெற்றவங்க அவங்க பிள்ளைகளை வந்து நல்ல ஒரு மார்க்கத்துல அவங்க எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு அவங்க பெற்றிருக்காங்க இல்லையா? சோ மேலும் ஆகவே மனித சமுதாயத்தை புலனின்பத்திற்குரிய ஒப்பந்தங்களில் பௌதிக தளத்துல இருந்து மட்டும் நாம் செயல்படக்கூடாது. இன்டர்னல் ரீசன் மீது ஒர்க் பண்ணணும். நம்ம உட்புற காரணத்தின் மீது நாம வந்து கண்டிப்பாக செயலாற்ற வேண்டும். அதை நாம பர்ஃபெக்டா பண்ணோம்னாக்க தான் வரக்கூடிய ஜெனரேஷனுமே வந்து ஒரு நல்ல ஒரு ஜெனரேஷனா இருக்கும். இல்லைன்னா கிடையாது. மக்களுக்கு கிருஷ்ண உணர்வுடையவர்களாக மாறுவதற்கு எப்படி என்பதை போதித்து அவர்கள் ஆன்மீக உலகை அடைய வழிகாட்டுவதுதான் சாலச் சிறந்தது என்பது தெளிவாகிறது. இப்பொழுது மட்டுமின்றி எப்பொழுதுமே இதுதான் உண்மை. எட்டர்னல் தத்து இது. ஓகே, ஸோ எட்டர்னல் ட்ரூத், நித்தியமான உண்மை. இதை வந்து நாம கண்டிப்பா பரிபாலிக்கணும். ஏஷ பிரகிருதி சங்கேன புருஷஸ்ய விபர்யயः ஆசித் ச ஏவ நாசிரா ஈஷ சங்காத் விலீயதே. ஜீவராசி வந்து எஸ் மாதாஜி, ராஜலட்சுமி மாதாஜி ஏதாவது கேட்கணுமா? வாசிக்கலாம் தான் கை உயர்த்தினேன். வாசிச்சுட்டாங்க மாதாஜி, ஆல்ரெடி வாசிச்சாச்சு. சோ நான் இப்ப விளக்க ஒரு ஓகே ஓகே ஃபைன். ஜீவராசி ஜட இயற்கை 60 வரைக்கும் வாசிச்சிருக்காங்க. அதனால அது 60 வரைக்கும். ஜீவராசி ஜட இயற்கை உடன் தொடர்பு கொண்டிருப்பதால், நாம் இந்த குலகத்தோடு தொடர்பு கொண்டிருப்பதால் ஆபத்தான ஒரு நிலையில் இருக்கிறார். எப்பவுமே நமக்கு சங்கடம் தான். இதை மேற்கோள் காடும்போது ஸ்ரீல பிரபுபாதர் அவருடைய குரு மகாராஜா வந்து பார்க்க ஃபர்ஸ்ட் போகும்பொழுது அவர் இங்கிலீஷ் பார்த்து, நீ மேற்கத்திய நாடுகள்ல வந்து நீ வந்து பகவத்கீதை, பாகவதம், இந்த இறை உணர்வு வந்து நீ பரப்பணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஸ்ரீல பிரபுபாதர் சொன்னாராம். ஸோ இப்போ இந்தியா இருக்கக்கூடிய கட்டத்துல இல்லையா, மக்களுடைய பாதுகாப்பு, அதுக்கப்புறம் வந்து சுதந்திரம், இதெல்லாம் தான் முதன்மை கிரைட்டீரியா. இதெல்லாம் முடிச்ச பிறகு நான் வந்து அப்புறமா அந்த வேலையை செய்யறேன் அப்படின்ட்டு வந்து சொன்னாராம். அதுக்கு வந்து கிருஷ்ணா கான்சியஸ் இஸ் அர்ஜென்ட். ஓகே, அதாவது சுதந்திரத்தை காட்டிலும் முதன்மை ஸ்தானம் வந்து கிருஷ்ண உணர்வு, இறை உணர்வு தான். அதுக்கு தான் நீ முதல்ல வந்து ஆபத்து. ஏன்னா இங்க நம்ம ஆபத்தான ஒரு இடத்துலதான் நாம் இருக்கோம். ஸோ நிதானமா பார்த்து செய்யக்கூடிய நிலையில கிடையாது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் சொன்னாராம். ஸோ அதுதான் எனக்கு நினைவுக்கு வருது இந்த இடத்துல. ஆனால் மனித ரூபத்தில் உள்ள வாழ்வில் பரமபுருஷனோடும் அல்லது அவரோட பக்தருடனும் சகவாசம் கொள்ளும் முறை அவனுக்கு கற்பிக்கப்படுமானால் இல்லையா, அதை நம்ம சொல்லி கொடுத்தோம்னா இந்த நிலை மாற்றிவிட முடியும். இப்ப இருக்கக்கூடிய இந்த தற்காலிகமான நிலை, ஆபத்தான நிலை, இது எல்லாமே எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வு வந்து நாம ஆன்மீகம்தான், சனாதன தர்மம் தான். ஏன்னா நித்தியமான இந்த தர்மத்தை நாம பரிபாலித்தால் மட்டும்தான் நம்மளால வந்து இந்த இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையை மாற்றி அமைக்க முடியும். இல்லைன்னா நாம மீண்டும் இதே உலகத்துக்கு வரக்கூடிய செயல்களில் ஈடுபட்டு பௌதிக தளத்துல கர்மங்களை வந்து கர்ம பலன்களை அனுபவித்துக்காக வேறு ஒரு உடலை எடுத்துட்டு நாம இந்த இடத்துக்கு வருவோம். பிரகிருதி என்றால் இந்த ஜட இயற்கை இல்லையா, புருஷா என்றால் பகவானை குறிக்கும். ஓகே, சோ கிருஷ்ணரின் பெண் சக்தி தான் பிரகிருதி. ஓகே, அவரிடத்துல இருந்து தான் தோன்றியது இந்த பிரகிருதி இல்லையா. அதனால்தான் மாயாதேவி என்பதுமே வந்து பேரிடத்துக்கும் வந்து பெண், அதாவது பெண் ஜெண்டர் அப்படின்றது எதுக்கு சொல்லப்படுறதுன்னா அவரால் படைக்கப்பட்டது இந்த மாயை. ஓகே, பிரகிருதியை தன்னால் அனுபவிக்க முடியும் என்ற மாயையால் அதனுடன் தொடர்ந்து சவகாசம் கொள்ளும் இந்த ஜீவன்கள் இல்லையா, அவன் கிருஷ்ணரன் பிரிந்து பந்தப்பட்ட வாழ்வை தொடர வேண்டி இருக்கும். இறைவன் ஏதோ ஒண்ணுத்துலதான் நம்மளால இருக்க முடியும். ஒண்ணு ஆன்மீகம், இல்லைன்னா அதாவது பௌதிகம். பௌதிகத்தோட நம்ம உறவு முழுதும் கொண்டால் ஆன்மீகத்தை சுத்தமாவே மறந்துடும். இறைவன் ஒருத்தர் இருக்கார் என்றதையுமே நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன்னா நம்ம பிரத்யக்ஷ பிரமாணத்துல வேலை செஞ்சுட்டு இருப்போம் இல்லையா. கண்ணால பாக்குறது மட்டும்தான் கிராஸ் லெவல் இல்லையா, கிராஸ் பாடி லெவல். கண்ணால பாக்குறத மட்டும் தான் நான் நம்புவேன். எங்க கடவுள் இருக்கார் இல்லையா, கடவுள் இல்லாதப்ப நான் எப்படி அதை நம்புறது? இப்படி எல்லாமே விதண்டவாதம்.
இல்லையா? ஆனால் அவனது தனது உணர்வை மாற்றிக்கொண்டு, அதாவது உணர்வு என்றால் கான்சியஸ்னஸ், புரிதல் இல்லையா, மூல முழுமுதற் கடவுளுடன், அதாவது புருஷன் சாஸ்வதம், அவருடைய சகாக்களுடன், அதாவது அவருடைய பேரஃப்ளேனியா இல்லையா, குல்வா நாயின் சகாக்கள் என்றால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம இது புல்லாங்குழல் எடுத்துக்கோங்க இல்லையா, அடுத்து வந்து மிருதங்கம் எடுத்துக்கோங்க. இதெல்லாமே வந்து புல்லாங்குழலை வாசிக்கும் பொழுது கிருஷ்ணரோட சம்பந்தம் எண்ணிக்கொண்டு அந்த வேணுகானம் இல்லையா, அப்படி ஒன்னொன்னுமே. ஸோ அது ஜடமா இருக்கட்டும், சேதனமா இருக்கட்டும் இல்லையா. சேதனம் என்பது உணர்வு கொண்டு, அதாவது டிவோட்டிஸ் பக்தர்களோட சகவாசம், சாது சங்கத்தோட இறையிறது. அது ஒண்ணுதான் நமக்கு இந்த ஜட இயற்கையினுடைய சிக்கல் இருந்து நமக்கு, அதாவது இன்ஃபனைட்டா போய், அதாவது எப்ப முடியும்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு இதுல வேர்ல்பூர்ல நம்ம சுத்திட்டே இருக்கும். அதுல இருந்து நம்ம வெளியேற முடியும், இல்லைன்னா சுத்திக்கிட்டேதான் இருக்கணும் இல்லையா. சோ இங்க பகவத்கீதையில வந்து 4.9 ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வத தத்தாதேவ புனர்ஜென்மம் இல்லையா. சோ நைசிமாம் யோ அர்ஜுனா இல்லையா அப்படின்னு சொல்றார் இல்லையா. ஒருவன் பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணரை அவரது நாமம், ரூபம், செயல்கள் மற்றும் லீலைகள் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தருக்கு இதன் மேல ஈடுபாடு இல்லைன்னா இல்லையா, அவன் என்ன ஆகும், மீண்டும் இந்த உடலை பெற்ற பிறகு இதே இடத்துக்கு தான் திரும்பி வருவான். ஆனா ஒருத்தருக்கு ஈடுபாடு இருந்தா அவன் இந்த உடலை வந்து இன்னொரு அதாவது பௌதிக உடலை அவனுக்கு ஏற்க வேண்டிய கட்டாயம் இருக்காது. சோ இதே வந்து அவனுக்கு கடைசி இதுவா இருக்கு இல்லையா. இவ்வாறாக தனது உடலை விட்ட பின் ஒருவன் மற்றொரு ஜட உடலை ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக ஒரு ஆன்மீக உடலை ஏற்று பரமபதம் வந்து அடைகின்றான். இவ்விதமாக ஜடசக்தியுடன் கொண்ட தனது சகவாசத்தால் விளைந்த பெரும் துன்பம் முடிந்துவிடும். இங்கே துக்காலை மீது அசாஸ்வதம், இங்க எப்பவுமே துக்கம்தான். அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நாம பக்தியில வந்து நிலைப்படணும். ஆனால் அவன் ஜட உலருக்கு வந்து அதை ஆள விரும்புவதால் பௌதிக சூழ்நிலைகளால் கட்டுப்படுகின்றான். இங்க நாம் எல்லாருமே கண்டிஷன் தான், யாருமே ஃப்ரீயா கிடையாது. நாம நினைக்கலாம் நான் ஃப்ரீடம் இருக்குன்னு, ஆனா ஒவ்வொரு சூழலுமே நாம கட்டுப்படுத்தப்படுகின்றோம். பொய்யான இவ்வுணர்வு, நான் சுதந்திரமானவன், நான் செயல்படுபவன், இதெல்லாமே பொய் உணர்வு. பகவானுடான தனது உண்மையான சேவையை உயிர்ப்பித்துக் கொள்வதே முக்தி எனப்படுகிறது. இதை யார் ஒருத்தர் உணர்ந்து இது பொய்யானது என்று உணர்ந்து உண்மையான இது சம்பந்தம் வந்து இறைவனோட நினைச்சு அவருக்கு தொண்டு புரியக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை பெறுகிறானோ அதுதான் வந்து முக்திக்கான மார்க்கம். இதுவே ஸ்ரீமத் பாகவதம், அதாவது முக்ரீர் ஹித்வான்யதா ரூபம் ஸ்வரூபேன விவஸ்திதி என்று உறுதி செய்கிறது. அப்படின்னா நம்ம இந்த உலகத்துல இந்த பொய் உணர்வை விட்டுட்டு உண்மையான உணர்வு கொண்டு நாம் இறைவனுடைய பின்ன பகுதிகள் என்று உணர்ந்து அவரோடு இருக்கக்கூடிய சம்பந்தம் தான் நமக்கு நித்தியமானது அப்படின்னு நினைச்சு நம்முடைய செயல்களை எல்லாம் நாம பக்குவப்படுத்தி நாம் ஆற்றும் பொழுது இந்த பிரபஞ்சத்தை விட்டு நித்தியமா நீங்கிறதுக்கான ஒரு நிலை வந்து நமக்கு உறுதி செய்யப்படுகிறது. ஓகே. அயம் ஹி ஸ்ருதி சம்பன்னஹ ஷீலவிருத்த குணாலயஹ த்ரிதாவிருதோ மிருதுர்தாந்தஹ சத்யவான் மந்திரவிச்சுச்சீஹி குர் அக்னி அதிதி விருத்தானாம் சுஷ்ரூஷோர் அனங்கிருதஹ சர்வபூத சுஹ்ருத்த சாதுர் மிதவாக் அனுஷூயஹ. ஓகே. துவக்கத்துல அஜாமினுடைய குவாலிட்டிஸ், திஸ் இஸ் அ பிராமணிக்கல் குவாலிட்டி இல்லையா. நம்ம பகவத்கீதையில கூட படிக்கிறோம். மாதாஜி இது படிக்கணும் மாதாஜி. படிக்கணும். நீங்க படிக்கணும், எல்லாரும் படிங்கோ. ஓகே. வேதங்களை கற்றவனாகவும், நீங்க ஆல்ரெடி படிச்சாச்சு, இனிமே படிக்க வேண்டாம், நான் படிக்கிறேன்னு கேட்டுக்கோங்க. உங்க புக்ல நீங்க வாசிங்க மியூட்ல இருந்து. ஓகே. அதாவது வேத சாஸ்திரங்களை கற்றவன், நல்ல ஒழுக்கம் உடையவன், நல்ல நடத்தையும் நற்குணங்களும் உடையவனும், வேத விதிகளை அனுஷ்டிப்பது, வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் தன்னுடைய செயல்களை எல்லாம் வந்து பக்குப்படுத்து. வேதங்களால் நாம் என்ன செய்யணும், அறியப்பட வேண்டிய பொருள் பகவான் தான் இல்லையா. சோ அவருக்கு அனுகூலமான விதத்துல நம்முடைய செயல்களை எல்லாம் நாம வந்து பக்குவப்படுத்திக்கிறது இல்லையா. மேலும் சாந்தமானவனாகவும் இல்லையா, புலன்களையும் மனதையும் அடக்கிய, மனசை அடக்குனா புலன்கள் ஆட்டோமேட்டிக்கலி அடங்கிடும், மனசை அடக்கலனாக்கா புலன்கள் வந்து அடங்காது. உண்மையே பேசுபவனாகவும், அதாவது வாய்மையை வந்து சொல்றது, வேதம் ஓதுவதை அறிந்தவனாகவும், எவ்வாறு நம்ம வேத சாஸ்திரங்களை வந்து படிக்கணும் புரிஞ்சுக்கணும்ன்றத புரிஞ்சுண்டவனாகும், பரிசுத்தமானவனாகும். அப்படின்னா இதெல்லாம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கலி ஹிருதயத்துல அவனுக்கு
காம, குரோத, லோப, மோக, மதம், அக்ஷரம் இதெல்லாம் இருக்காது இல்லையா? இருந்தவன் மேலும் குருவையும் அக்னி தேவனையும் அதிதிகளையும், அதாவது குருவை வந்து சேவிக்கிறது, குருவுக்கு வந்து தொண்டு புரியறது இல்லையா? அக்னி தேவனையும் அதிதிகளையும் தன் குடும்பத்தில் உள்ள மூதியர்கள் மரியாதையுடன் பூஜிப்பனாகும். எல்லாருக்கும் நமஸ்காரங்களை செய்யணும். போலி கௌரவத்திலிருந்து விடுபட்டவன் அப்படின்னா நான் தான் செயல்படுகின்றேன் என்ற அந்த சுபாவத்தை விடுத்து நாம இறைவனுடைய பின்னப்பகுதி என்று உணர்ந்து அவருக்கு தொண்டாற்றுவதற்காகவே நாம படைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்தவனாகவும் இல்லையா? நேர்மையானவனாகும், அதாவது யாரையும் ஏமாற்றாமல் இருக்கக்கூடியவனும், மேலும் எல்லா பிராணிகளிடத்திலும் அன்புடையவனாகும், அதாவது வேறுபாடு காணாத குணம் இல்லையா? சோ இவன் வந்து சத்திரியன், இவன் வந்து சூத்திரன், இவன் வந்து பிராமணன் இல்லையா? ஸோ இவன் உயர்வானவன், இவன் தாழ்ந்தவன் அப்படின்லாம் பார்க்காம எல்லாருடைய ஹிருதயத்திலையுமே ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மா எல்லாமே வந்து இறைவனுடைய பின்ன பகுதிகள் தான். ஸோ நித்திய தன்மையில எல்லாம் ஒன்றானது தான் இல்லையா? வித்யா வினய சம்பன்னி பிராமணே கவிஹஸ்தனி இல்லையா? சுனிச்சைவ ஸ்வபாகேஷ பிராமண சமதர்ஷினக இல்லையா? சாரி, அதாவது அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து சமதர்ஷனம், ஈக்குவலா நம்ம பார்க்கறது, எல்லோருமே ஒன்று போல பார்க்கக்கூடிய குணம். இவன் கெட்டவன், இவன் நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறுபாடு பார்க்காம அவர் ஹிருதயத்திலே அவனுமே வந்து ஜீவன் தான், அவனை வந்து பகவான் தான் இயக்கி கொண்டிருக்கிறார், அவனுடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருக்கின்றார் என்பதை உணர்ந்து இல்லையா? இந்த பாவம் கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்லி எல்லோருக்குமே நம்ம வந்து மரியாதைகள் கொடுக்கக்கூடிய அந்த சுபாவம் வந்து நம்ம வளர்த்துப்போம். எல்லோருமே சமநோக்கோட, அதாவது ஆன்மீக தளத்தில் நோக்கிறது, பௌதிக தளத்துல கிடையாது. பௌதிக தளத்துல நாம் ஆற்றக்கூடிய தவறுகளை வந்து நாம கண்டிப்பா சுட்டி காட்டத்தான் வேண்டும் இல்லையா? அதை வந்து தவறு செய்துட்டேன்னு சுட்டி காட்டுறதை விட அவங்க திருந்துறதுக்கான முறையை வந்து நம்ம வந்து எடுத்துரைச்சு அப்படி நாம அவங்கள எடுத்துட்டு போகணும். சோ அப்படி பௌதிக தளத்துல நாம வந்து நோக்க வேண்டாம், ஆன்மீக தளத்திலிருந்து நாம் இதை நோக்க வேண்டும். அனைவரும் ஆத்மாக்கள் தான், அனைவருமே நித்திய பின்ன பகுதிகள் தான் இல்லையா? சோ எல்லோருமே பகவானோட சம்பந்தப்படுத்திக்கணும் இல்லையா? அதே மாதிரி அவருக்கு தொண்டு புரியக்கூடிய அந்த, அதாவது அபிதயா இல்லையா? அதுதான் அடுத்து அதனால வரக்கூடிய பலஸ்ருதி தான் வந்து பிரயோஜன். இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். ஓகே, சோ இப்படி நம்ம அன்பு கொண்டு இதெல்லாம் நாம் தெரிஞ்சாதான் நம்ம அடுத்தவங்க கிட்ட உண்மையிலேயே அன்பு காட்டுறோம்னு அர்த்தம் இல்லையா? இதெல்லாம் தெரியாம ஜஸ்ட் நம்ம என்ன பண்றோம், பௌதிக தளத்துல காட்டக்கூடிய அன்பு எல்லாமே வந்து தற்காலிகம் தான். இது நம்ம வாழ்க்கையில பார்க்கலாம் இல்லையா? சிறு வயதுல நமக்கு அம்மா கிட்ட ரொம்ப அட்டாச்மெண்ட் இருக்கும் இல்லையா? அம்மா தான் எல்லான்ட்டு. கொஞ்சம் வளர்ந்த பிறகு அம்மா கிட்ட இருந்து தூரமா விலகும் இல்லையா? அதன் பிறகு திருமணமான பிறகு நம்ம இன்னும் சுத்தமாவே, திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி கூட சுத்தமா போறவங்க எல்லாம் உண்டு. ஃபுல் அண்ட் ஃபுல் சுயநலம் இல்லையா? சோ அம்மாவை அப்பாவையும் பார்த்துக்காத ஒரு நிலை இல்லையா? தன்னுடைய பொருளாதார முன்னேற்றத்தை மட்டுமே நோக்கக்கூடிய ஒரு நிலை. சோ பெற்றோர்களை தன்னிடத்துல வச்சுக்காம பெற்றோர்கள் தனித்திருக்கணும்னு விரும்புறது வேற. ஏன்னா அவங்களுக்கு நம்மளால சங்கடம் வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனா நம்முடைய கடமையா இருக்கும் பட்சத்துல அதெல்லாம் சகிச்சுக்க கூடிய தன்மை. ஏன்னா வயதான பிறகு அவங்க குழந்தைகள் தான் இல்லையா? சோ அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் அனைத்துமே குழந்தையாக தான் இருக்கும். அதனால இப்படி இருந்த அம்மா ஏன் இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. அந்த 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 வயதுக்கேற்ற ஒரு நிலை வந்து வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி, இப்போ வயதுல இருக்கக்கூடிய காலகட்டத்துல அம்மா எவ்வளவு பாரத்தை தாங்கினா, ஆனா வயதான பிறகு அவளால தாங்க முடியாத ஒரு நிலை. ஏன்னா உடல் அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காது இல்லையா? அதனால அவளுக்கு தெரிந்தது சிம்பிளான விஷயங்கள்ல தான் அவ எடுத்துட்டு போகணும்னு நினைப்பா. இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ நம்ம என்ன நினைப்போம்னாக்கா, அம்மா கிட்ட எப்பொழுதுமே மாறாத ஒரு அன்பை காட்டணும்ன்ற மட்டும் அந்த எண்ணம் மட்டும் தான் நம்ம கிட்ட இருக்கும். சேம் அப்ளைஸ் டு அப்பா ஆல்சோ. அப்பாவை சொல்லலன்னு நினைக்காதீங்க, 2 பேருக்குமே. ஓகே, அப்போ என்ன ஆகுனாக்கா, நம்ம எல்லோரிடத்துலயும் அன்பு பாராட்டுறோம் பாருங்க, வேறுபாடு காணாத அன்பு. ஒருத்தவங்களுக்கு இதுதான் கொடுக்கணும், ஒருத்தவங்களுக்கு அதுதான் கொடுக்கணும், டிஸ்கிரிமினேஷன் பண்ணாம எல்லாருக்குமே ஒரு போல கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் இல்லையா? ஸோ அப்படி, ஆனா உள்ள ரீசன் வெளிய ரீசன் வந்து நம்ம பார்த்து செயல்படணும். உள்ளுக்குள்ள பக்தி, அந்த பாவம் எல்லாம் இருக்கணும். அதே மாதிரி பக்தர்களுக்குன்னு ஸ்பெஷலா ஒரு எப்படி பகவான் அனுகரிக்கிறாரோ அது மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு அவங்கள வந்து கேர்ஃபுல்லா கவனிக்கணும். ஏன்னா அபராதங்கள் வராம இல்லையா? சோ பக்தர் அற்றவங்களையுமே நம்ம கேர்ஃபுல்லா தான் கவனிக்கணும். ஏன்னா அவங்களும் சபித்து விடுவார்கள் இல்லையா? சோ அந்த இதெல்லாமே வந்து அவங்க எக்ஸ்டர்னலா வேலை செய்வாங்க பக்தரற்றவர்கள். பக்தர்கள் உள்ளிருந்து செயல்படுவாங்க. அதே மாதிரி பக்தர்கள் கிட்ட நாம செயல்படும் போது உள்ளிருந்தே தான் செயல்படணும். பக்தரற்றவர்களுக்குமே நம்ம உள்ளிருந்து தான் செயல்படணும். ஆனா அது அவங்களுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்காது இல்லையா? அதனால வெளிப்புறத்துல இருந்து செயல்படக்கூடிய அந்த பாவத்தை நாம கண்டிப்பா எடுத்துக்கணும். இத்தனை இதுமே நம்ம வந்து மனசுல வந்து we have to practice.
இதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணாதான். ஏன்னா அவங்களுக்கு வெளிப்புறமா செயல்படும் போது அவங்க கண்டிப்பா ஈஸியா எடுத்துப்பாங்க. உட்புறமா நீங்க வேதாந்தத்தை சொன்னீங்கன்னா அவங்க ஓடி போயிடுவாங்க இல்லையா? ஸோ எடுத்த உடனே வேதம் அவங்க நம்மள புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செஞ்ச பிறகு ஓரளவுக்கு நம்மளை ஏத்துக்கக்கூடிய தன்மை இருக்கும் பொழுதுதான் நம்ம வேதாந்தத்தை பத்தியே சொல்லணும் அவங்க கிட்ட. அப்ப நம்ம உள்ள இருக்கக்கூடிய அந்த இன்னர் இதை வந்து நம்ம ரியலைசேஷனை சொன்னோம்னா அவங்க ஏத்துப்பாங்க. எடுத்த உடனே இன்னர் ரியலைசேஷன் சொல்லவே போகக்கூடாது. ஓகே, பொறாமை கொள்ளாம இருக்கணும் இல்லையா? யமதூதர்கள் பாவ புண்ணியங்கள் உண்மை நிலையையும் ஒரு ஜீவராசி எப்படி ஒரு ஜட உடலில் சிக்கிக் கொள்கிறான் என்பதையும் விளக்குகிறது இல்லையா? விளக்குகிறார்கள். அஜாமலின் வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கும் பொழுது துவக்கத்தில் அவன் என்னெல்லாம் இருந்தான் அப்படிங்கறத வந்து அவனுடைய உண்மையான நிலை, நல்ல நிலை எல்லாமே நல்ல குணங்கள் இது எல்லாமே இருந்ததை வந்து விவரிக்கிறாங்க. அதாவது அவன் ஒரு நல்ல பிராமணனாக இருந்திருக்கின்றான். ஒரு பிராமணன் சிறந்த பக்தி உடையவனாகவும் எல்லா கட்டுப்பாட்டு விதைகளும் பின்பற்றுபவனாகவும் சகல நற்குணங்களை உடையவனாகவும் இருக்க வேண்டும் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. தட் இஸ் த குவாலிஃபிகேஷன். இட் இஸ் நாட் a ஆப்ஷனல், இட் இஸ் a mandatory. ஓகே, அதாவது கட்டாயம், மஸ்ட். ஓகே, அது தேவை. அது இருந்தாதான் அவர் பிராமணன். அது ஆப்ஷனல்னு எடுத்துட்டீங்கன்னாக்கா அவன் பிராமணன் கிடையாது. எல்லா கட்டுப்பாட்டு விதிகளையும் பின்பற்றுபவன் சகல நற்குணங்களை உடையவனாகும். அதாவது எந்த இடத்துலயுமே அவன் டீவியேட் ஆகக்கூடாது. அப்படின்னா இந்த குரோதம், அடுத்து லோபம், மோகம், மதம், மக்ஷரம் இதுக்கெல்லாமே அவன் இடம் கொடுக்கவே கூடாது. ஸோ 18.42 ஸ்லோகம் கூட அதுதான் சொல்லுது இல்லையா? சமாதம சௌஷம் இல்லையா? சாந்தி, அர்ஜவம். ஸோ இந்த இது வந்து ஐ திங்க் 9 குவாலிட்டிஸ் ஆர் தட் இல்லையா? ஞானம், விஜானம், ஆஸ்திக்யம். ஸோ இது 3 இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் தான் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ். ஓகே, பக்தியின் அடையாளங்கள் இச்லோகங்களில் விவரிக்கப்பட்டு திருத விரத என்றால் திருதம் விரதம் ஸ்திரீ சங்க ராகி ஆத்மியாக பிரம்மச்சரிய ரூபம் என்பதாகும் என்று ஸ்ரீல வீரராகவ ஆச்சாரியார் வந்து சொல்றதா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அஜாமிலன் பிரம்மச்சரிய திருட விரதா அப்படின்னு சொல்றது என்னது? ஸ்ட்ராங் கன்விக்ஷன், உறுதி கொண்ட மனசு. ஓகே, அப்படி இருந்தாதான் நம்மளால இந்த இதெல்லாமே பரிபாலிக்க முடியும். when you have a மனசு சஞ்சலம் இல்லைன்னா திடமற்ற தன்மையிலிருந்து ஒரு ஆஸ்டரிட்டி, ஒரு தவத்தை நம்ம மேற்கொள்ளணும்னா முடியாது. மனசு என்ன பண்ணும்? அதை பண்ணிட்டே இருக்கும்போது தள்ளி உள்ள விட்டுரும். ஓகே, ஸோ மீண்டும் எழவே முடியாது. அது அந்த மாதிரி ஒரு பாவம் நமக்கு வரணும்னா திடவிரதம் வந்து நம்பிக்கை. திடவிரதம் என்றால் நம்பிக்கை, உறுதி. ஓகே, ஸோ இறைவன் மீது அசாதாரணமான நம்பிக்கை கொள்ளணும். ஓகே, அப்படி ஒரு அன்லிமிட்டெட், எதுவும் கண்டிஷனலா இருக்கக்கூடாது. இறைவன் எந்த சமயத்திலயுமே நம்மள வந்துடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தர் வந்து நிர்ஜல ஏகாதசி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் டைம் அவங்களுக்கு வந்து நம்ம இது பண்ண முடியுமா, பண்ண முடியாதா, என்ன ஆகுமோ, ஏதாகுமோ, நம்ம உடலுக்கு என்ன வரும், ஸோ அப்படின்லாம் நம்ம யோசிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? இது கன்ஃபியூஷன். ஆனா ஒருத்தர் வந்து இறைவனிடத்துல வந்து தன்னை சமர்ப்பித்து விட்டால், பகவானே இந்த நிர்ஜல ஏகாதசியை வந்து நான் வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு அந்த ஆசை இருக்கு, அந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றி கொடுங்கள், உங்களுடைய கிருபை இருந்தா மட்டும்தான் என்னால் இதை வந்து எந்த ஒரு இடையூறுமின்றி, ஏன்னா உடல் உபாதை இல்லையா, அது வயிறு பசிக்கும் இல்லையா, வயிறு இழுக்கும், கண்ணு சுருளும் இல்லையா, உடல் எனர்ஜி ஆற்றல் இல்லையேன்னு தோணும். முதல்ல எடுக்கும்போது இதெல்லாம் வரும். ஓகே, அப்போ இந்த எல்லாத்தையுமே நான் செய்கின்றேன், இந்த நிர்ஜல ஏகாதசி நான் தான் பின்பற்றுகின்றேன் அப்படின்னு நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்க. அப்போ டோட்டல் பொறுப்பு யார் மேல இருக்கும்? நம்ம மேலதான் இருக்கும். அப்ப ஈஸியா நம்ம கீழே விழுறதுக்கான வாய்ப்பு. ஆசையை இறைவன் திருவடிகளை சமர்ப்பிக்கலாம். பாவானே இதை நீ செயல்படுத்துறது உன்னுடைய கடமை இல்லையா? உனக்கு உரித்தானது என்ன அவர் மேல போட்டுட்டு செய்தோம்னா நிர்ஜல ஏகாதசியை நாம சுலபமா கடக்கலாம். எக்ஸாம்பிள், ஒரு ஆஸ்டரிட்டி பற்றி சொன்னேன். இது போலதான் எல்லா பக்தி உணர்வுமே. ஓகே, சோ அனைத்தையும் இறைவன் தாள் பணிந்து நாம் ஆற்றும் பொழுது அனைத்தும் பக்குவமாக செயல்படும். இறைவன் தாள் பணியாம நம்ம செய்யக்கூடிய தவங்கள், தானங்கள் எதுவுமே வந்து கணக்குக்கு வரவே வரும். ஓகே, சோ தூய்மையான இது இத்தனை நற்குணங்கள் இருந்து அவன் எப்படி இந்த இழிநிலையில வந்து அடைந்து யமதூதரால் தண்டிக்கப்பட போவதாக பயமுறுத்தப்பட்டான் என்பதை பின்வரும் ஸ்லோகங்கள்ல விவரிக்கப்படும். இந்த 3 ஸ்லோகங்கள் ஏகதான். இது வேணா நாளைக்கு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நான் ஃபாஸ்டா முடிக்க வேண்டாம். நாளைக்கு இந்த மிச்சம் இருக்கக்கூடிய 3ஐயும் படிச்சு வில் கம்ப்ளீட் திஸ் சாப்டர். ஓகே, ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? வாஞ்ச கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துப்யேவச்ச பதீதனாம் பாவனேப்ய வைஷ்ணவேப்யோ நமோ நமः.
अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामचर्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण।